கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இதோட நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்து என்ன பேரான்றத நோட் பண்ணிக்கோங்க எல்லாரும். யாராவது தார்னிஷ் மேம் வந்துட்டாங்க. ஹரே கிருஷ்ணா. இன்னும் 2 பேரா இருக்கா? ஒரு பேரா இருக்கு மாதாஜி. ஒரு பேரா. ஓகே, நோ ப்ராப்ளம். ஷூர். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தார்னிஷ் மேம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மல்லிகா மாதாஜி. ஓகே, லேட் ஜாயினிங் அனௌன்ஸ்மெண்ட். ஹரே கிருஷ்ணா. இப்பதான் வந்தீங்களா மாதாஜி? மல்லிகா மாதாஜி அந்த முன்னாடியே வந்துட்டோம் மாதாஜி. ஓகே. அந்த பக்தி வைபவ் அனௌன்ஸ்மெண்ட் எல்லாம் கேட்டீங்களா? ஃபாஸ்ட் ட்ராக் இல்ல இல்ல கேட்டோம் மாதாஜி. ஓகே ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தானிஷ் மேம், ஐ திங்க் அவங்க அன்மியூட் பண்ணல. அந்த லாஸ்ட் பேரா அந்த 4 லைன் தான். விட்ட அந்த லாஸ்ட் பேரா 4 லைனா பத்மா மாதாஜி? இல்ல ஒரு பேரா இருக்கு மாதாஜி. ஒரு பேரா. அந்த ஒரு பேரா யாராவது படிச்சிருங்க. மேம் இன்னும் அன்மியூட் பண்ணல. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வந்துட்டாங்க. சாரி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம் மாதாஜி. இல்ல இட்ஸ் ஓகே மேம். நாட் ரிக்வயர்ட். டுமாரோ வில் டு. வி ஹேவ் டைம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மேம். ஒரு குவிக் அப்டேட். பக்தி வைபவ் ஃபாஸ்ட் ட்ராக் வந்து they are asking if they can casually enter and exit. லைக் 4 பேர் சொல்லியிருக்காங்க. பத்மா மாதாஜி, நாட் பத்மா மாதாஜி, பிரேமா மாதாஜி, விஜயகுமாரி மாதாஜி, புஷ்பா மாதாஜி எல்லாம். அதை பத்தி ஐ டோன்ட் நோ. ஐ லவ் டு செக் அண்ட் கம் பேக். ஸோ வில் கம் பேக் டு யூ. ஏன்னா நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் வி ஆர் திங்கிங் ஆஃப் கீப்பிங் அட் 20. இப்போ இவங்கெல்லாம் என்டர் பண்ணாங்கன்னா சீரியஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஸ்கோப் இருக்குமான்னு தெரியல. ஸோ வி ஹேவ் டு கம் பேக். இப்போ சீரியஸா படிக்கிறேன் அப்படின்னு சொன்னா வந்து தாரணி மாதாஜி வாண்ட்ஸ் டு ஜாயின், ரேவதி மாதாஜி, மை செல்ஃப் அண்ட் மோகன்தாஸ் பிரபு. மோகன்தாஸ் பிரபுஜி மாதாஜி. Yeah, thanks மாதாஜி. மோகன்தாஸ் பிரபு. So 4 of us are there. So from Tamil, 4 of us as of now will be representing. வேற யாராவது சீரியஸ் ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தாங்க, if they inform you, you will do. இந்த மாதிரி without exam casually coming and going, I don't know மாதாஜி. I have to ask Namnishta Prabhu's approval. I don't think it will be allowed. Only in Tamil I am just giving it as a thing. எந்த லாங்குவேஜ்லயுமே கிடையாது. ஓகே, சீரியஸ் ஸ்டூடெண்ட் அந்த கிளாஸ் அவ்வளவுதான். அதான் ஒன்னே என்னன்னா சீரியஸ் ஸ்டூடெண்ட்ஸ் கேன் அட்டெண்ட் போத் தி கிளாसेस. தமிழ்லயும் அட்டெண்ட் பண்ணலாம் செஷன், ஃபாஸ்ட் ட்ராக்கும் அட்டெண்ட் பண்ணலாம். இது ஒண்டிதான் ஒரு அட்வான்டேஜ். பட் இதுல இங்கிலீஷ்ல அப்படி லைட்டா அட்டெண்ட் பண்ணிட்டு போலாமான்றது ஐ டோன்ட் நோ. ஸோ ஐ வில் கம் பேக். இஃப் தட் இஸ் தேர் வில் ஷேர் தி யூடியூப் லிங்க். வில் கம் பேக் ஆன் தட். அதான். ஆமா, யூடியூப் லிங்க் வேணும்னா நீங்க ஷேர் பண்ணுங்க. தட் இஸ் நாட் an issue. Let them sit and hear. Sure ma'am. அதான் I just thought I'll keep you informed ma'am. So we'll leave ma'am. Hare Krishna. Yeah. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம்ஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நமஸ்காரம். நமஸ்காரம். ஜெய ராத மாதவ குஞ்ச விஹாரி ஜெய மாதவ மாதவ குஞ்ச விஹாரி கோபி ஜன வல்லபா கிரிவரதாரி கோபி ஜன வல்லபா கிரிவரதாரி ஜய கோபி ஜன வல்லபா கிரிவரதாரி கோபி ஜன வல்லபா கிரிவரதாரி யசோதனந்தன பிரஜன ரஞ்சன யசோதனந்தன பிரஜன ரஞ்சன யசோதனந்தன பிரஜன ரஞ்சன யசோதனந்தன பிரஜன ரஞ்சன யமுனதீராவனச்சாரி யமுனதீராவனச்சாரி ஜய ராத மாதவ குஞ்ச விஹாரி ஜய ராதா மாதவ குஞ்ச விஹாரி
Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama Hare Rama Rama Hare Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna Hare Krishna Mataji. Om Namo Bhagavate Vasudevaya Om Om Namo Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya Om Namo Bhagavate Vasudevaya Narayanam Namaskrityam Narayanam Namaskrityam Naram Chaiva Narottamam Naram Chaiva Narottamam Devim Saraswatim Vyasam Devim Saraswatim Vyasam Tato Jayam Mukirayet Tato Jayam Udhirayet. Nashtaprayeshu Abhadreshu Nashtaprayeshu Abhadreshu Nityam Bhagavata Sevayam Nityam Bhagavata Sevayam Bhavatya Uttama Sloke Bhagavatya Uttama Sloke Bhaktir Bhavate Naistike Bhakti Reading from Bhagavatam 4th canto 30th chapter 30th sloka. Yes. மத்தாஜி 29க்கு சொல்லணும் மத்தாஜி 29 மாதாஜி. சொல்றது அப்புறமா படிக்கிறது மட்டும் இப்ப. Yes. Jayanti Mataji Vatsingo. Athaeva varo asmakam ipshido jagatapate prashanno bhagavan yesham abhavarku kururkradi kadihi. Hare Krishna Mataji. Asav eva varo asmagam ipsido jagadagapade prasanno bhagavan yesam அபவர்க குருர்கதிஹி. அசௌ அந்த, ஏவது நிச்சயமாக, வர வரம், அஸ்மாகம் நாங்கள், ஈப்சித விரும்பியது, ஜகதக பிரபஞ்சத்தின், பதே ஓ பகவானே, பிரசன்ன திருப்தியடைதல், பகவான் முழுமுதற் கடவுள், ஏசாம் எவருடன், அபவர்க உன்னத அன்பு தொண்டின், குரு
குரு கதி வாழ்க்கையின் இறுதி லட்சியம். மொழிபெயர்ப்பு. ஓ பிரபஞ்சத்தின் நாயகரே, நீரே பக்தி தொண்டின் நெறிமுறைகளுக்கு உண்மையான தலைவர் ஆவீர். உமது மேலாண்மையே எமது வாழ்வின் இறுதி லட்சியமாக இருப்பது கண்டு நாங்கள் மகிழ்கிறோம். மேலும் எங்கள் மீது திருப்தி அடையுமாறு உம்மை நாங்கள் வேண்டுகிறோம். இதுவே எமது வரமாகும். உமது திருப்தியை தவிர வேறெதுவும் நாங்கள் வேண்டுவதில்லை. பொருளுரை. இஸ்லோகத்திலுள்ள அபவர்க்க குருர் கதி என்னும் சொற்கள் குறிப்பிடத்தக்கன. ஸ்ரீமத் பாகவதத்தினை பொறுத்த மட்டில் 1.211 முழு மெய்ப்பொருளின் இறுதி உண்மையாக பகவானே விளங்குகின்றார் என்பதாகும். பிரம்மேதி பரமாத்மேதி பகவான் இது சப்யதே. முழு மெய்ப்பொருள் 3 தன்மைகளில் அருவ பிரம்மம், பரமாத்மா, பின் முழுமுதற் கடவுள் என்று அறியப்படுகிறது. அபவர்க்க என்னும் வார்த்தைக்கு விடுதலை என்பது பொருள். பவர்க்க என்றால் பௌதீக தோற்றம் என்று பொருள். உலகில் ஒருவன் மிகவும் கடுமையாக உழைக்கிறான், ஆனால் இறுதியில் குழப்பமடைகின்றான். பிறகு அவன் இறந்து மீண்டும் கடுமையாக உழைப்பதற்காக மற்றொரு சுழற்சி என்பது இதுவேயாகும். அபவர்க்கம் என்பது இதற்கு நேர்மாறான பொருளுடையதாகும். நாயைப் போல பூனைகளைப் போல கடுமையாக உழைப்பதற்கு பதில் ஒருவன் வீடு பேறு பெற்று முழுமுதற் கடவுளை அடைதல் சாலச் சிறந்ததாகும். இறைவனது பிரம்ம ஜோதியில் இணையும் போது வீடு பேறு தொடங்குகிறது. முழுமுதற் கடவுளை உணர்வது இதைவிட சிறப்புடையதாகும். பகவான் திருப்தியடைந்து விட்டார் என்பதை ஒரு பக்தன் அறிந்து கொள்ளும் பொழுது வீடு பேறு அல்லது பகவானின் ஜோதியில் கலத்தல் என்பது அத்துணை கடினமானதன்று. சூரிய ஒளியின் மூலம் சூரியனை அணுகுவது போன்று முழுமுதற் கடவுளை அருவ பிரம்ம ஜோதியின் மூலமே அணுக வேண்டி இருக்கிறது. ஒரு முழுமுதற் கடவுள் ஒருவன் மகிழ்ச்சியுற செய்தால் பகவானின் அருள் ஜோதியில் கலப்பது அவனுக்கு கடினமான காரியம் அன்றே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வினிதா கேசே மாதாஜி. அதான் உங்களது நெட்வொர்க் கொஞ்சம் பாத்துக்கோங்க மாதாஜி. ஓகே. எஸ் மாதாஜி. वरं वृणीमहेत् अधाभि नादद्वत् परदः परात् नाहि अन्दस्त्वत् विभूतिनां सो अनन्द इति कीयसे. हरे कृष्णा माताजी. वरं वृणीमहेथापि नादत्वत् वरद परात् नगि अन्दस्त्वत् विभूतिनां सोनन्द इति कीयसे. वரம் வரம் விருணி மகே நாங்கள் வேண்டுவது அத அபி ஆகையினால் நாத ஓ பகவானே துவத் உம்மிடமிருந்து பரத பராத் உன்னதத்தினை கடந்த நிலை ந இல்லை இ உறுதியாக அந்த முடிவு துவத் உமது விபூதினாம் வளங்களின் ச நீர் அனந்த எண்ணற்ற இதி இவ்வாறு கியசே கொண்டாடப்படுகிறீர். மொழிபெயர்ப்பு அண்ட் பொருளுரை பை ஸ்ரீல பிரபுபாதா. ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய். மொழிபெயர்ப்பு. வணக்கத்திற்குரிய பகவானே, உமது வரத்திற்காக நாங்கள் உம்மை வணங்குகிறோம். ஏனெனில் நீரே பரம்பொருளாகவும் அனைத்து உன்னதங்களுக்கும் அப்பாற்பட்டவராகவும் இருப்பதோடு முடிவில்லாத வளங்களை உடையராகவும் இருக்கின்றீர். இதனைத் தொடர்ந்து நீர் அனந்தன் என்னும் பெயரில் எல்லோராலும் கொண்டாடப்படுகின்றீர். பொருளுரை. இறைவனிடமிருந்து தங்கள் வேண்டி பெறும் நிலையில் பிரச்சேதார்கள் இல்லை. ஏனென்றால் முழுமுதற் கடவுளின் தரிசனம் ஒன்றிலேயே பக்தர்கள் முழு திருப்தி அடைந்து விடுகின்றனர். துருவ மன்னர் இறைவனை தரிசிக்க வேண்டி கடுமையான தவங்களையும் துறவு நெறிகளையும் மேற்கொண்டார். அவரது எண்ணம் பகவானிடமிருந்து வரம் பெற வேண்டும் என்பதாக இருந்தது. அவர் தம் தந்தையின் அரியணையை அல்லது அதைவிட மேலான நிலையினை அடைய விரும்பினார். ஆனால் இறைவன் அவர் முன் தோன்றிய பொழுது அவரிடம் கேட்க நினைத்திருந்த எல்லாவற்றையும் அவர் மறந்துவிட்டார். அவர் பகவானிடம், போற்றுதற்குரிய பகவானே, எந்த வரமும் நான் விரும்பவில்லை என்று கூறினார். இதுவே ஒரு தூய பக்தனின் உண்மையான நிலையாகும். இறைவனின் முன்பு இருப்பதையே இது இவ்வுலகிலோ அல்லது அடுத்ததிலோ விரும்புகிறான். மேலும் அவருடைய தொண்டில் ஈடுபடுகிறான். இதுவே இறுதி லட்சியமாகவும் பக்தி
பக்தர்களின் வரமாகவும் இருக்கிறது. பகவான் பிரச்சேதார்களிடம் ஏதாவது வரம் கேளுங்கள் என்று கூறினார். அதற்கு அவர்கள், என்ன வரம் வேண்டி உம்மை வழிபடுவது? பகவானோ அளவற்றவர், அளவற்ற வரங்களும் அவரிடம் இருக்கின்றன என்றனர். ஒருவன் வரம் வேண்டுகிறான் என்றால் அவன் அளவில்லாத வரத்தினை கேட்டல் வேண்டும். வரத என்று இஸ்லோகத்தில் இருக்கும் வார்த்தையினை நோக்குக. முழுமுதற் கடவுளே பரத பராத் ஆக இருக்கின்றார். பர என்னும் வார்த்தைக்கு உன்னதமான உலகிற்கு அப்பாற்பட்ட என்று பொருளாகும். அருவ பிரம்ம ஜோதியும் உலகிற்கு அப்பாற்பட்டதாக இருக்கின்றது. அது பரம்பதம் என்று அழைக்கப்படுகின்றது. ஆரோக்கிய பரம்பதம். பாகவதம் 10.2.32. பகவானின் அருவ பிரம்ம ஜோதியில் கலப்பது பரம்பதம் என்று அழைக்கப்படுகிறது. ஆயினும் இதைவிட உன்னதமான நிலை ஒன்றிருக்கிறது. அது முழுமுதற் கடவுளுடன் கொள்ளும் தொடர்பாகும். பிரம்மேதி பரமாத்மேதி பகவான் இது சப்யதே. பாகவதம் 1.2.11. முழு மெய்ப்பொருள் முதலில் அருவ பிரம்மமாகவும் அடுத்து பரமாத்மாகவும் இறுதியில் பகவானாகவும் உணரப்படுகிறது. இவ்வாறு முழுமுதற் கடவுளான பகவான் பரத் பராத், அதாவது பிரம்மம் மற்றும் பரமாத்மா உணர்தலுக்கும் அப்பாற்பட்டவராக இருக்கிறார். மிகச்சிறந்த உலகம் ஆன்மீக உலகமாகும். இது பிரம்மம் என்று அறியப்படுகின்றது. இது தொடர்பாக ஸ்ரீ ஜீவகோஸ்வாமி குறிப்பிடும் பொழுது பரத பராத் என்பதற்கு சிறந்தவற்றுக்கெல்லாம் சிறந்தது என்று பொருளாகும் என்பர். சிறந்ததாக இருப்பது ஆன்மீக உலகமாகும். அதுவே பிரம்மம் என்று அறியப்படுகிறது. ஆனால் முழுமுதற் கடவுளோ பரபிரம்மம் என்று அறியப்படுகின்றார். ஆகையினால் பரத பராத் என்பதற்கு பிரம்மத்தை உணர்வதை காட்டிலும் சிறந்தது என்று பொருளாகும். இனி அடுத்து வரும் ஸ்லோகங்களில் பிரச்சேதார்கள் பகவானிடம் வேறு ஏதோ ஒன்றினை கேட்க வேண்டும் என்று நினைக்கின்றனர் என்றும் அது அளவிடற்கரியதாகும் என்றும் கூறப்படுகிறது. பகவானின் லீலைகளும் குணங்களும் வடிவங்களும் நாமங்களும் அளவிடற்கரியனவாகும். அவருடைய நாமத்திற்கும் வடிவங்களுக்கும் லீலைகளுக்கும் படைப்பிற்கும் அணிகலன்களுக்கும் வரையறை என்பது கிடையாது. உயிர் பொருளால் வாழ அளவற்றவரின் அளவற்ற தன்மையினை உணர முடியாது. மாறாக உயிர்கள் பரம புருஷ பகவானின் அளவற்ற சக்திகளை பற்றி கேட்பதன் ஈடுபடுகின்றான் என்றால் அவர்கள் உண்மையில் அளவற்றவருடன் நேரடியாக இணைக்கப்படுகின்றனர். அளவற்றவரை பற்றிய உணர்வு கேட்பதினாலும் ஓதுவதினாலும் அளவற்றதாகின்றது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ வெரி மச் மாதாஜி. प्रेमा माताजी. पारिजाते अज्ञसा लप्ते शारंगो अन्ययन् न सेवदे वत् अंगरीमूलम् आसात्य साक्षात् किं किं वृणीमहि. Yes. प्रेमा माताजी अनम्यूट பண்ணி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. पारिजाते न्यसा लप्ते सारंगोऽन्यन सेवते दत्तङ्करी मूलम् असाध्य साक्षात् किं वर्णीमहि. பாரிஜாத்தே, பாரிஜாத்தம் என்று அழைக்கப்படும் தேவலோகத்தில் உள்ள மரம். அக்ஞாசா முற்றிலும், லப்தே எய்திய பிறகு, சாரங்க ஒரு தும்பி, அன்யத் அடுத்த, நசேவதே வேறிடம் செல்வதில்லை, தவத் அங்கரிய தமது திருவடிகள் மூலம் எல்லாவற்றிற்கும் மூலமாக இருக்கின்றன. அசாத்திய எய்திய பின்னர், சாட்சாத் நேரடியாக, கிம் என்ன, வருண்மகி நாங்கள் கேட்பது. மொழிபெயர்ப்பு பொருளுரை. ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய். போற்றுதற்குரிய பகவானே, பாரிஜாத்தம் என்று அழைக்கப்படும் தேவலோகத்தில் உள்ள மரத்தை அடைந்து தும்பி நிச்சயம் அம்மரத்தினை விட்டு அகலாது. ஏனென்றால் அதன் பிறகு அது வெளியே சென்று பெறப்போவது எதுவும் இல்லை. அதுபோல நாங்கள் உம்மை அடைந்து நமது
தாமரை திருவடிகளில் சரணடைந்த பின்னர் வேறு என்ன சிறந்த வரத்தினை நாங்கள் உம்மிடம் கேட்க முடியும்? பொருளுரை. ஒரு பக்தன் உண்மையில் பகவானின் தாமரை திருவடிகளில் தொண்டில் ஈடுபட்டிருக்கும் பொழுது அவனது ஈடுபாடு முழு நிறைவுடையதாகிறது. அதனால் வேறு வரங்கள் வேண்டும் என்று அவன் கேட்க தேவையில்லை. ஒரு தும்பி பாரிஜாத மலரை அடைந்ததென்றால் அங்கே அதற்கு அளவற்ற தேன் கிடைக்கிறது. அதனால் அது மற்றொரு மரத்திற்கு போக வேண்டிய தேவையில்லை. பகவானின் தாமரை திருவடிகளை தொழுதும் பொழுது அவன் அதில் அளவற்ற பெருமகிழ்ச்சியினை அனுபவிக்கிறான். அதனால் அவருக்கு வேறு வரங்கள் தேவைப்படுகின்றன. பாரிஜாத மரம் சாதாரணமாக உலகில் காணப்படுவது அன்று. பாரிஜாத மரமே கல்ப விருட்சம் எனப்படும். ஒருவன் தான் அடைய விரும்பும் எதையும் இந்த மரத்திடமிருந்து பெறலாம். உலகில் ஒருவன் ஆரஞ்சு மரத்திலிருந்து ஆரஞ்சு பழத்தையும் மாமரத்திலிருந்து மாமரத்தையும் பெறுகிறான். ஆனால் ஆரஞ்சு மரத்தில் மாம்பழத்தையோ அல்லது மாவிலிருந்து ஆரஞ்சு பழத்தையோ பெற முடியாது. மாறாக ஒருவன் பாரிஜாத மரத்திலிருந்து ஆரஞ்சு பழம், மாம்பழம், வாழைப்பழம் போன்ற எதை வேண்டுமென்றாலும் பெறலாம். இம்மரம் ஆன்மீக உலகிலேயே காணப்படுகிறது. சிந்தாமணி பிரகர சத்மசி கல்ப விருக்ஷ லக்ஷால் ருஷிதி. சிந்தாமணி தாமம் என்னும் ஆன்மீக உலகில் இம்மரங்கள் அதிகமாக இருக்கின்றன. ஆயினும் இந்த பாரிஜாத மரம் தேவலோகத்தில் இந்திரனின் மாளிகையில் கூட இருக்கிறது. இந்த அற்புதம் சத்யபாமாவை திருப்திப்படுத்துவதற்காக கிருஷ்ணரால் எடுத்து வரப்பட்டு துவாரகையில் உள்ள அவர் அரண்மனையில் நடப்பட்டது. பகவானின் தாமரை திருவடிகள் தமது ஆசைகளை நிறைவேற்றும் அத்தகைய மரங்களாகும். பக்தர்களோ தேன் உண்ணும் தும்பிகளை போன்றவர்கள். அவர்கள் எப்போதும் பகவானின் தாமரை திருவடிகளில் கவரப்படுகின்றனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனயசலாக்கய சக்ஷுருன்மிலிதம் யேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. சைதன்யமனோபீஷ்டம் ஸ்தாபிதம் யேன பூதலே ஸ்வயம் ரூபா கதா மह्यं ததாதி ஸ்வாபதாண்டிகம். हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधकान्ता नमस्तुते. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. पांचकल्पदारूप्यस्य कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने. नमस्ते सारस्वते देवी गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादे पाश्चातदेशधारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. मूगं करोति वाचालं पंगुं लंघायते यत्कृपातं वन्दे परमानंद माधवं चैतन्य केशवम्. येनोपशान्तिर्भूतानां सुल्लाघानाम् अभिहताम् अन्तर्हितो अन्तर्हृदये कस्मान्नो வேதநாசிஷः. ஸோ அவரது இயற்கையான கருணையினால் பகவான் தமது பக்தனை பற்றி நினைக்கும் பொழுது ஒரு புதிய பக்தனின் அனைத்து ஆசைகளும் நிறைவேற்றப்படுகின்றன. உயிர் பொருள் முக்கியத்துவமற்றவனாக இருந்த போதிலும் கூட பகவான் அனைவரின் உள்ளங்களிலுமே வீற்றிருக்கிறார். பகவான் ஓர் உயிரை பற்றி அவனது ஆசைகள் உள்ளிட்ட அனைத்தையுமே அறிவார். நாம் சாமானியர்கள் என்ற போதிலும் பகவான் ஏன் நமது ஆசைகளை அறிந்து கொள்ளவில்லை? இப்ப நாம
என்ன படிச்சுட்டு இருக்கோம், பிரச்சேதர்கள் வந்து பகவானுடைய ஆற்றல், அவருடைய பண்புகள் இல்லையா, இது எல்லாமே அவங்க புகழாரம் சூட்டி கொண்டிருக்கிறார்கள். ஆல்ரெடி நேத்து 2 ஸ்லோகம் படிச்சோம், இன்னைக்கு 3வது ஸ்லோகமா படிக்கிறோம். ஸோ இந்த மொழிபெயர்ப்புல ரொம்ப கருத்துக்கள் இருக்கு, அதை நம்ம ஆழ்ந்து சிந்திக்கலாம். ஓகே, இறைவனுடைய கிருபையை கொண்டு, குரு பரம்பராவுடைய கிருபையை கொண்டு இதை எவ்வாறு நாம புரிந்து கொள்ளணுமோ அவ்வாறே புரிந்து கொள்வதற்கு அவர்களிடத்துல நம்முடைய சமர்ப்பணத்தை தெரிவிக்கலாம். ஓகே, அவரது இயற்கையான கருணையினால், அதாவது பகவான் கருணைக்கு அவர்தான் பெயர் போனவர். யாருமே பகவான் அளவுக்கு யாராலுமே வந்து கருணை புரிய முடியாது இல்லையா. அவர் என்ன பண்றார், தனது பக்தனை பற்றி நினைக்கும் பொழுது, அதாவது பக்தர்கள் எப்பொழுதுமே பகவானுக்கு வந்து தனித்து இருக்கிறது கிடையாது. ஒன் ஆஃப் தி செஷன்ஸ் வந்து இந்த வாரம் நான் கேட்ட பொழுது, பகவான் எந்த இடத்துலயாவது தனித்து இருந்திருக்காரா? கிடையவே கிடையாது. அட்லீஸ்ட் ஒரு பசுவோடன்னா இருப்பார் அப்படின்னு அந்த பிரபுஜி வந்து சொன்னது உண்மையிலே அது தனித்து எந்த இடத்துலயுமே பகவான் இருந்தது கிடையாது. எப்பவுமே படைசூழதான் இல்லையா, சகாக்களோட தான் பகவான் எப்பவுமே இருந்திருக்கார் இல்லையா. சோ அப்போ அவருடைய நினைவுகளை நம்ம யாரை சுத்தி இருக்கிறோமோ அவங்கள பத்தி தான் நமக்கு நிறையவே வியாபகங்கள் இருக்கும். இது உண்மை இல்லையா. மனிதனாகப்பட்ட நமக்கே இப்படிப்பட்ட ஒரு நிலை, நம்ம சுத்தி யாரு இருக்காங்களோ அவங்கள பத்தி நம்ம அவங்களோட அளவலாவி கொண்டிருப்போம். அந்த சூழ்நிலைகளை பற்றி நம்ம வந்து அவங்க கிட்ட வந்து விவாதிப்போம். அதன் பிறகு அதுதான் நம்ம மனசுல வந்து அசை போட்டு கொண்டிருக்கும் இல்லையா. யாரோ எங்கேயோ தூரமா இருக்கிறவங்க எப்பயோ அவங்க ஒரு வாட்டி வருவாங்க பாருங்க, அவங்க வந்த பிறகு ஒரு 2 நாள் அவங்கள பத்தி நினைப்போம். 3வது நாள் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் என்னுடைய ஃப்ரெண்ட் வந்து அமெரிக்கால இருக்கா. ஓகே, அவ வந்து எப்பவுமே இந்த ஜூன் ஜூலைல தான் வருவா. இந்த ஜூன் ஜூலைல வந்தான்னா ஃபோன் பண்ணுவா. அப்ப அந்த 1 நாள் 2 நாள் வந்து அந்த காலேஜ் டேஸ்ல இருந்த, அதாவது டே ஸ்காலரா நாங்க 4 பேர் தான் இருந்தோம். இப்போ எல்லாருமே ஹாஸ்டலர்ஸ் தான். பொண்ணுங்க வந்து பாத்தீங்கன்னா 10-12 பேர் தான் மொத்தமே. அதாவது அந்த காலேஜ்லயே வந்து பாத்தீங்கன்னாக்கா 10-12 பேர் தான் பொண்ணுங்களே. அதாவது 1990-91 சொல்றக்கூடிய கதை இது ஆக்சுவலி. ஓகே, ஸோ அப்போ 4 பேருமே நாங்க வந்து டே ஸ்காலர். ஓகே, நான் மட்டும்தான் குடியாத்தத்துல இருந்து வேலூர் வரைக்கும் போவேன். அவங்க எல்லாருமே வேலூர்ல இருந்து தான் வருவாங்க 3 பேருமே. ஸோ அவங்க எப்பயாவது இந்த இடத்துக்கு வரும்போது அந்த ஒரு வாரம் 10 நாள் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்கள பத்தி நினைக்கணும்ன்ற ஒரு இது கண்டினியூஸா அந்த கான்வர்சேஷன் அவங்களோட பேசியிருப்போம். அதெல்லாமே நம்ம மனசுல அசை போடுவோம் இல்லையா. அதன் பிறகு அவங்கள பத்தி நாம அதாவது மறக்கணும்னு கிடையாது, ஆனா நினைவில் கொள்ளக்கூடிய அந்த கெப்பாசிட்டி நம்ம மனிதனுடைய மூளைக்கு கிடையாது இல்லையா. அவ்வளவுதான் நம்ம கெப்பாசிட்டி. மறதியும் இல்லையா பகவான்ல இருந்து தான் தோன்றுகின்றது. அதே மாதிரி ஞாபக சக்தியும் அவரே தான் நமக்கு கொடுக்கிறார், ஞானத்தையும் அவர் தான் கொடுக்குறான்னு சொல்லிட்டு மிருதி சன்னிவிஷ்டோ மத்த ஸ்மிருதி ஞானம் அப்போகனம் ச அதுல வந்து நாம படிக்கிறோம் இல்லையா. சோ இப்படி நம்ம எப்பவுமே அதாவது நம்மளோட சுத்தி இருக்கிறவங்களை பத்தி தான் நம்ம நிறைய நினைப்போம். தூரமா இருக்கிறவங்களை பத்தி எப்பயோ ஒரு வாட்டி நினைப்போம், ஆனா கிட்ட இருக்கிறவங்களை பத்தி நிறையவே நினைப்போம். யாரோட நம்ம அதிகமாக அளவலாவுகின்றோமோ அவர்களை பற்றியான வியாபகங்கள் தான் நம்ம சுத்தியே இருக்கும். இது இயல்பு, இந்த பண்பு என்பது இயல்பு. சோ பகவான் அவரை சுத்தியும் பாத்தீங்கன்னாக்கா எத்தனை பல்லாயிரம் லக்ஷ்மிகள் வந்து பணிவிடை செய்யறது இல்லையா. சோ இந்த பின்னாடி வர சிந்தாமணி நகர அந்த ஸ்லோகம் வருது இல்லையா, பிரம்மர் பாடி இருக்கக்கூடிய அந்த பாடல் இல்லையா. சோ எத்தனையோ லக்ஷ்மி, அங்க சுரபி பசுக்கள் இல்லையா, இத்தனையுமே வந்து நாம படிக்கிறோம். சோ அப்போ அங்கே பக்தர்கள் கூட்டம் இல்லையா, அனைத்துமே வந்து ஆசை, அவர்களுடைய அனைத்து ஆசைகளையுமே வந்து நிறைவேற்றப்படுகின்றன. சோ பகவானிடத்துல நம்ம பக்தி கொண்டாலே நம்ம மனசுக்குள்ள என்ன ஆசை இருக்கோ பகவான் அறிவார். ஏன்னா அவர் தான் உள்ள உட்கார்ந்துருக்கார் இல்லையா, எல்லாருடைய ஹிருதயங்களிலுமே உட்கார்ந்துருக்கார். நம்முடைய பிறப்பு, நாம இங்க வளரக்கூடிய விதம் இல்லையா, நாம செய்யக்கூடிய செயல்கள், நம்முடைய விருப்பங்கள், திங்கிங், ஃபீலிங், வில்லிங், இது 3மே மனதுல வந்து நம்ம வச்சிருப்போம். ஒன்றின் மீது நம்முடைய ஈர்ப்பு இல்லையா, அதன் மீது அதை வந்து எண்ண ஓட்டங்களை எடுத்துட்டு போய் விடுறது, அதையே நம்ம ஸ்திரப்படுத்தி கொண்டு ஆசையை வளர்க்கறது, அதை வந்து அடையணும்னு நினைக்கிறது, இது எல்லாமே நம்ம மனசுக்குள்ள நடக்கக்கூடிய ஒன்று. சூக்ஷ்ம நிலையில வெளிப்படுத்த மாட்டோம், ஆனா அதை பகவான் அறிவார் இல்லையா. அவர் தான் வந்து மிக அருகிலும் இருப்பவர், அவர் தான் மிக தூரத்திலுமே இருக்கிறவரும் அவர் தான். 2 நிலைகளுமே எக்ஸ்ட்ரீம் கான்ட்ரடிக்டரி இல்லையா. அதாவது முன்னுக்கு பிறனாக நம்ம வந்து இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ஸ் எல்லாமே இறைவன் ஒருத்தருக்கு மட்டும்தான் பொருந்தும். ஏன்னா அவர் எல்லா இடங்களிலுமே இருக்கக்கூடியவர், எல்லா செயல்களிலுமே ஈடுபட்டு இருக்கக்கூடியவர். அதனால வந்து அவருடைய ஆற்றலை வந்து நாம அளவிட முடியாது. அவருடைய செயல்படும் தன்மையை வந்து பாக்குறதுக்கு, அதாவது கர்ப்போத கசாய் விஷ்ணு வந்து அனந்தன் மீது சயனித்து கொண்டு
இந்த 14 லோகங்கள் அவர் நாபியில் இருக்கக்கூடிய கமலத்துல தான் இருக்கு அப்படிங்கறது எல்லாமே நம்ம படிச்சாலும் அவர் எல்லாருடைய ஹிருதயங்களில் இருந்து நம்மளை செயல்படுத்தின்னு இருக்கார் என்பதையுமே நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி இது வந்து கான்ட்ராடிக்ட் இல்லையா? ஒரு இடத்துல ஒரு வேலை செய்து இன்னொரு இடத்துல இன்னொரு வேலை செய்யறதுக்கான கெப்பாசிட்டி இந்த பிரபஞ்சத்துல யாருக்குமே கிடையாது. அவர் ஒருத்தருக்கு மட்டும்தான் உண்டு அப்படிங்கறத வந்து நாம புரிஞ்சுக்கணும். உயிர் பொருள் முக்கியத்துவம் மற்றவனாக இருந்த போதிலும் இல்லையா, ஜீவாத்மா பரமாத்மாவை நாம நினைக்கும் பொழுது ஜீவாத்மாக்கள் என்ன ஒரு தூசியில கூட வந்து ஒரு தூசியா இருக்கக்கூடிய அளவுதான் நாம இல்லையா? அப்போ அந்த அளவுக்கு நம்ம முக்கியத்துவம் கிடையாது இல்லையா? யாரோட கம்பேர் பண்ணும்போது பரமாத்மாவோட, இந்த சிருஷ்டியே பரமாத்மா அப்படின்னும் பொழுது அவருக்குள்ளே நாம எல்லாருமே அடங்கி இருக்கோன்றது போது நாம ஒரு தூசியில ஒரு தூசி, அதுல என்ன மகத்துவம் இருக்கு இல்லையா? பெரிய மகத்துவம் கிடையாது. நமக்கு நாமே தான் மகத்துவத்தை ஏற்படுத்திக்கிறோம் இந்த இடத்துல பௌதீக தளத்துல இல்லையா? நாம சொல்லுவோம் அவன் இல்லைன்னா அந்த அந்த வீடே ஒண்ணும் ஆகாது எல்லாம் நம்ம பேசுவோம் இல்லையா? அனைவருமே சிறிது காலம் வந்து இங்க இருந்துட்டு ஒரு சம்பந்தத்தை ஏற்படுத்திண்டு இல்லையா? பிசிக்கல் சம்பந்தம், அதாவது மனதளவுல கிடையாது, உடல் சம்பந்தம் தான் நமக்கு இங்க நிறையவே இல்லையா? சோ நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்துழைச்சுதான் ஆகணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து அதாவது சகாயத்தை செய்துதான் ஆகணும் இல்லையா? ஏன்னா இந்த வாழ்நிலை அப்படிப்பட்டது, முக்காலயம் அசாஸ்வதம் இல்லையா? இந்த இடத்துக்கு வந்த பிறகு நாம ஒத்துழைப்பு பண்ணணும், அதுக்கப்புறம் வாழணும், மடியணும், பிறக்கணும், இப்படிதான் நம்ம எல்லாமே. அந்த வகையில வந்து இந்த ஜீவன் வந்து பெரிய மகத்துவம் என்பது எதுவும் கிடையாது. திரும்பி திரும்பி வந்து போறதுல போய் என்ன மகத்துவம் இருக்கு இல்லையா? அது நாம செய்யக்கூடிய கர்ம பலன்களை அனுபவிக்கிறதுக்கு நாம மீண்டும் மீண்டும் ஏதோ ஒரு ரூபத்தை எடுத்துக்கொண்டு இந்த இடத்துக்கு வரோம். அதனால்தான் அங்கே முக்கியத்துவமற்றவனாக. ஏன்னா ஆத்மா நித்தியமானவன், அவன் வந்து இறைவனுக்கு இருக்கக்கூடிய பண்புகள் உண்டு, அந்த விதத்துல வேறு. ஆனா அவனுடைய செயல்படும் தன்மையில கொண்டு பார்க்கும் பொழுது நாம் ஆற்றக்கூடிய செயல்கள் அனைத்துமே முக்கியத்துவமற்றதாக இருக்கிறது. ஏன்னா முக்கியமான காரியத்தை நாம செயல்படுத்துறது கிடையாது. இறைவனுடைய தொண்டுக்கு வந்து எல்லோருமே செயல்படுறது கிடையாது. இதை உணர்ந்தவர்கள் செயல்படுகிறார்கள், ஆனால் அனைவருமே கிடையாது இல்லையா? இந்த பிரபஞ்சத்துல முக்கியமற்ற செயல்களை செய்து நாம வந்து என்ன ஆகுறோம், முக்கியமற்ற பலன்களை எல்லாம் பெற்று அதை அடைவதற்காக இன்னொரு உடலை ஏற்றுக்கொண்டு மீண்டும் இந்த இடத்துக்கு வரும். அப்ப இந்த ஜீவன் செய்யக்கூடியது என்னது, முக்கியமற்ற செயல்கள். அதனால்தான் அந்த மகத்துவமற்ற செயல்கள் ஈடுபடும் போது இந்த ஆத்மா வந்து வீணான ஒரு சுச்சுவேஷனுக்கு வந்து தள்ளப்படுறது இல்லையா, சூழ்நிலைக்கு. அப்ப அதனால அவன் முக்கியத்துவமற்றவன் ஆகின்றான். ஆனா அதே ஆத்மா வந்து இறைவன் தாழ் படிந்து இறைவனுக்கு திருத்தொண்டு புரிந்து இறைவனுடைய திருவடிகளை சேரும் பொழுது அது மேன்மையுறுகின்றது. இந்த 2 நிலைகளை வந்து நாம இந்த இடத்துல புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். அது எப்படி மாதாஜி ஆத்மா முக்கியத்துவம் மற்றவன் அப்படின்ட்டு நீங்க நினைக்க கூடாது. நாம் ஆற்றக்கூடிய கர்மங்கள்ல பொறுத்துதான் நாம முக்கியத்துவமற்றவர்களா அப்படிங்கறது வந்து கேட்டகரியில போய் விழுவோம் இல்லையா? ஒரு ஆச்சாரிய குரு பரம்பரையில வரக்கூடிய எல்லாருமே இந்த பிரபஞ்சத்துல தவறி விழுந்த ஆத்மாக்களை வந்து கரை சேர்க்கறதுக்காக வந்தவங்க இல்லையா? இந்த உலக நன்மைக்காக காண்பதற்காக வந்தவங்க. சோ அப்படிப்பட்ட ஆத்மா வந்து மேன்மையான நிலையில் இருக்கக்கூடிய ஆத்மா. ஆனா நம்முடைய இந்த சுயபுலன் திருப்திக்காக செய்யக்கூடிய செயல்கள் இருக்கு பாருங்க, அது மட்டுமே செய்து கொண்டிருக்கிறவங்க. சரி, அதையும் நாம செய்யணும், இறைவனுடைய செயலையும் ஈடுபடணும். 2மே நமக்கு தேவை. இந்த செயல் வந்து இறைவன் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய கடமையாக ஏற்ற அவர் பலன்களை அவர் பாதங்களை விட்டுட்டு செய்யணும். அங்கே இறை தொண்டு என்பது மனஸ்பூர்த்தியா செய்யணும். இந்த 2 குவாலிட்டிஸை நம்ம வந்து மனசுல எப்பவுமே வச்சுக்கணும். ஆனா அதை விடுத்துட்டு வெறுமனே நம்ம பௌதீகத்துல மட்டும் மாற்றிக்கொண்டிருந்தால் அது மீண்டும் மீண்டும் என்ன பண்ணும், நமக்கு ஒரு கட்டுண்ட உடலை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த 24 பண்புகளுடையதை வந்து நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் இல்லையா? அது வீணான மீண்டும் ஒரு உடலை பெறுவது வந்து மிகப்பெரிய ஒரு விஷயமே கிடையாது இந்த இடத்துல. அதனால்தான் அது முக்கியத்துவமற்றதாக ஆகிவிடுகின்றது. அதாவது ஆத்மாவுடைய நிலையை கொண்டுதான் அது முக்கியத்துவமற்றதா என்பதை வந்து நம்ம சொல்ல முடியும். ஆத்மா வந்து இறைவன் தொண்டு மற்றும் அந்த இறை உணர்வு கொண்டு செயல்படக்கூடிய பக்குவத்தை பெற்றிருந்தால் அவன் முக்கியத்துவம் பெறுகிறான். அதுல 99% வந்து முக்கியத்துவமற்ற செயல்கள் ஈடுபடக்கூடிய 1% தான் நம்ம வந்து இந்த இடத்துல முக்திக்கான மார்க்கத்தை ஏற்படுத்தக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். மற்றபடி எல்லாருமே நாம மீண்டும் வரக்கூடிய ஒரு செயல்கள்ல தான் நாம் ஈடுபடுறோம். என்னதான் நம்ம விடிய கேட்டுட்டே இருந்தா கூட நாம என்ன பண்றோம், அடுத்த 1 மணி நேரத்துல பௌதீக தளத்துல போயிட்டு நம்ம என்ன பண்றோம், பௌதீகமாகவே நம்ம சண்டை போடுறோம், பௌதீகமாகவே நம்ம கோபத்தை வெளிப்படுத்துறோம் இல்லையா? கண்டிப்பா இதெல்லாம் செய்யறோம் நம்ம. அப்போ நாம என்ன ஆகுறோம், நம்ம ஒரு பண்பு தேவையற்ற பண்புகளை எக்ஸிக்யூட் பண்ணும்பொழுது நாம நினைச்சு பார்க்கணும், நாம நிஜமாவே இந்த பிரபஞ்சத்துல முக்கியமானவர்களா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் மார்க் நாமே கேட்கணும்.
ஏன்னா நம்ம ஆற்றக்கூடிய கர்மங்களுடைய குவாலிட்டி என்ன இல்லையா, தன்மை என்னன்றத பார்க்கணும். அந்த குவாலிட்டி மேலதான் நம்ம இங்க முக்கியத்துவமானவர்களா முக்கியத்துவமற்றவர்களான்றத புரிஞ்சுக்க முடியும். அவ்வாறு இருந்தாலும் கூட பகவான் என்ன பண்றார், நமக்கு வந்து அருள் பாலிக்கிறார் இல்லையா. அப்படிப்பட்ட வர்ஸ்டான ஒரு சுச்சுவேஷன்ல இருந்தா கூட பகவான் நம்மள வந்து விடல. ஏன்னா நம்ம கிடைத்திருக்கிற இந்த மனித பிறவி நமக்கு கிடைச்சிருக்கு. இவங்களுக்கு எப்பயாவது ஒரு காலகட்டத்திலேயாவது இந்த சேவைகள் கிடைக்க பெறுவார்கள், அந்த வாய்ப்பு அவங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு இது இருக்கு. நாம அந்த ஒரு பலன் நமக்கு என்ன ஜென்ரலா ரட்சிக்கணும்ன்ற அந்த இதை வந்து பகவான் செய்துட்டேதான் இருக்கார். சோ அப்ப கருணையில அவரோட நாம யாருமே கம்பேர் பண்ண முடியாது. நாம யாருக்காவது ஏதாவது ஒரு பொருள் கொடுத்த உடனே என்னன்றோம், ஐ பிகம் எ கிரேட் பர்சன் இல்லையா, மனசுக்குள்ள வந்துருது அந்த அகங்காரம் என்பது இல்லையா. யாருக்காவது நம்ம வந்து நம்மளால ஒரு உதவி அவங்களுக்கு செய்துட்டோம்னா ஐ ஹாவ் டன் தட் கிரேட்னஸ் ஹியர். இதுல ஒண்ணுமே கிடையாது. யாரையுமே நம்ம வேறுபடுத்தி பார்க்க கூடாது இல்லையா. எஸ், தவறு இழைக்கிறாங்க, தவறு இழைக்காம இல்லை, அதுக்காக அவங்கள வந்து தவறு இழைத்தவர்களாகவே நாம முத்திரை குத்தி ஒரு ஓரத்துல நாம ஒதுக்கிடக்கூடாது, அது தவறு. அவர்களுமே அந்த நிலையிலிருந்து வெளியில வர்றதுக்கான வாய்ப்பை வந்து ஏற்படுத்தி கொடுக்கணும். அதுதான் தெய்வீக குணம் என்பது. ஓகே, ஒரு ஒரு சகாயம் இருக்கின்றது என்றால் அதை அனைவருக்குமே வந்து கொடுக்க வேண்டியதுதான் கடமை இல்லையா. அங்க எதுவுமே வந்து பாரபட்சம் பார்க்க கூடாது. ஓகே, அங்கே பாரபட்சம் பார்த்தோம்னா நம்ம இன்னும் அந்த பௌதிக தளத்துலதான் எடுத்து செயல்பட்டு இருக்கோம்னு அர்த்தம். இறைவனுடைய தளத்திற்கு நாம செல்லணும்னா அந்த இறை பண்புகளையுமே நாம வந்து பயிற்சி செய்யணும். இட் வில் நாட் கம், ஒரு நாள்ல வரவே வராது. அது வந்து இட் வில் டேக் டைம். ஆனா பிராக்டிஸ் பண்ணா மட்டும்தான் அது நமக்கு நிலை கொள்ளும். பிராக்டிஸ் பண்ணலைன்னா அது நிலை கொள்ளாது. பயிற்சி தான் எப்பவுமே கடைசி வரைக்கும், நல்லதா இருந்தாலும் கெட்டதா இருந்தாலுமே பயிற்சி தான் நமக்கு வந்து அதாவது மேன்மையாக போகிறதுக்கோ அந்த பாதையில போகிறதுக்கோ நமக்கு வந்து வழி கொடுக்கும். ஓகே, மேலும் பகவான் ஒரு உயிரை பற்றி அவனது ஆசைகள் உள்ளிட்ட அனைத்தையுமே அறிவார் இல்லையா. நம்ம மனசுக்குள்ள என்ன இருக்கு, வஞ்சகம் இருக்கா, இல்ல வந்து மேன்மையான குணங்கள் இருக்கா, நம்முடைய நம்ம செயல்படும் தன்மை வந்து நல்ல மார்க்கம் தானா இல்ல வந்து தீய மார்க்கம் தானா அப்படிங்கிறது எல்லாமே இறைவனுக்கு நல்லாவே தெரியும் இல்லையா. நம்முடைய ஆசைகள், ஆனா உள்ளுக்குள்ள இருந்து நமக்கு ஒரு நல்ல ஒரு வழியை வந்து அவர் கொடுத்துட்டு தான் இருப்பார். அது எப்படின்னா, எப்படி நம்ம உணர முடியும்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நமக்கு ஒரு கட்டுக்கடங்காத ஒரு ஆசை இருக்கு ஒன்றை அடையணும்ட்டு, ஆனா அந்த மார்க்கம் வந்து நமக்கு பிற்காலத்துல மிகப்பெரிய ஒரு துன்பத்தை விளைவிக்கும்னா அதுக்கு உள்ளுக்குள்ளது பகவான் வந்து அந்த பாதைக்கு வேண்டான்ற ஒரு உணர்வு வந்து நமக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். அந்த உணர்வை வந்து நம்ம அடக்கிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்கலி நம்ம வந்து நல்ல பாதையில இருந்து சேஃபா நம்ம வாழ்ந்துடலாம். ஆனா இந்த ஆசையை வந்து நம்மளால அடக்க முடியலன்னா அதை நாம் என்ன பண்ணோம், அந்த வழி நடத்துதலையே நாம் என்ன பண்ணுவோம், அதையும் தாண்டி நம்முடைய ஆசையை நிறைவேற்றற்கான முயற்சியில போய் இல்லையா பாதாளத்துல போய் விழுந்துருவோம் இல்லையா. அப்படின்னா பெரிய கஷ்டத்துல போயிட்டு நம்ம சிக்கி கொள்வோம். ஸோ அப்போ நாம ஒண்ணுமே பண்ண முடியாது. ஸோ இருக்கிறதெல்லாம் இழந்து அதுக்கப்புறம் வந்து கடினமான ஒரு சூழலை வந்து எதிர்கொள்ளும். அப்போ அந்த ஆசையை வந்து நாம கட்டுப்படுத்தணும் இல்லையா. ஸோ ஒரு பொருளை வாங்கணும்னா நமக்கு என்ன கெப்பாசிட்டி அப்படிங்கிறத அறிந்து அதை வந்து சுலபமா வந்து அதோட கொஞ்சமா, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறோம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ திஸ் இஸ் வாட் என்னுடைய மகளுக்கு நான் எங்களுடைய தேவைக்கு வந்து ஒரு பெரிய இடம் தான் வாங்கணுன்றது எனக்கு தெரியும். ஆனாலும் என்னுடைய மகளுக்கு நான் இதுதான் அட்வைஸ் பண்றேன், நீ இந்த கெப்பாசிட்டி தான், இவ்வளவுதான் நம்ம, ஏன்னா சுலபமா கடந்து சென்று விடலாம். லோன் வாங்கினா கூட அதை வந்து சுலபமா வந்து எடுத்துட்டு போக முடியும். ஏன்னா நாளை என்ன நடக்கும்ன்றது வந்து ப்ரிடிக்ஷன் பண்ண முடியாது. பிஸ்னஸ் எப்பவுமே வந்து ஒரு டைனமிக்கான விஷயம் இல்லையா. இப்போ இந்த ஒரு நாள் வந்து இருக்கக்கூடிய பிஸ்னஸ் நாளைக்கு அதே மாதிரி பிஸ்னஸ் வந்து ரன் பண்ணுமான்றதை வந்து நாம சொல்ல முடியாது. இறைவன் கிருபையால தான் அனைத்துமே நடக்கிறது. அதனால நமக்கு என்ன கோட்டா கொடுத்துருக்காங்களோ அந்த கோட்டாக்குள்ளதான் நம்ம முடிக்கணும் அப்படிங்கிறது வந்து. ஸோ அவ எப்படி டிஸ்கரேஜ் பண்றான்னா அவ்வளோ டிஸ்கரேஜ் பண்றா. ஏன்னா அவ சொல்றதுலயுமே நியாயம் இருக்கு. ஏன்னா மீண்டும் மீண்டும் இன்னொரு ஆஃபீஸ் கட்ட வேண்டிய அவசியம் கிடையாது, ஒரேடியா கட்டிடுறது பெட்டர்ன்னு. ஆனா அதற்கான கெப்பாசிட்டி நமக்கு இருக்கணும் இல்லையா. ஸோ அதை நாம கண்டிப்பா பார்க்கணும். நமக்கு பிளேட்ல ஒரு கப் சாதம் போட்டாதான் நம்மளால சாப்பிட முடியும். 4 கப்பு சாதம் போட்டா நம்ம வயிறு வெடிச்சிடும், சாப்பிட முடியாது. அது மாதிரிதான் எல்லாமே இல்லையா. ஸோ ஆசையை வந்து நாம அதை வந்து கரெக்ட் பதத்துல எடுத்துட்டு போகணும். அதையும் தாண்டி நம்ம கெப்பாசிட்டிக்கு மேல நம்ம போனோம்னா அதற்குடான விளைவுகளை வந்து நாம எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவோம். ஸோ இது எல்லாருக்குமே பொருந்தக்கூடிய ஒன்று.
சாமானியர்களுக்கு கூடமே இது பொருந்தக்கூடியவர் இல்லையா? நாம் எல்லாருமே சாமானியர்கள் தான், நம்ம யாரும் கிரேட் பர்சனாலிட்டி கிடையாது இல்லையா? பகவான் ஏன் நமது ஆசைகளை அறிந்து கொள்ளவில்லை? யார் சொன்னாங்க பகவான் நம்ம ஆசைகளை அறிந்து கொள்ளவில்லை என்று? நம்ம ஆசைகளை அறிந்து கொள்கின்றார். ஆனா எது நமக்கு நல்லதோ அதை மட்டும்தான் அவர் அப்ரூவ் பண்ணுவார், இல்லைன்னா அப்ரூவ் பண்ண மாட்டார். ஆனா அதையும் தாண்டி நம்ம ஆசையை பேராசையை ரஜோகுணத்திலையும் தமஸ் குணத்திலையும் எடுத்துட்டு போனோம்னா ஓகே, இதனுடைய பலன்களை நீயே எதிர்கொள் அப்படின்னு சொல்லிட்டு அப்ரூவ் கொடுத்துருவார். அவ்வளவுதான், அவர் தடுக்க மாட்டார். ஸோ இதுதான் உண்மை. இத உண்மை நாம தெரிஞ்சிடணும்னா இறைவனை நாம நிந்திக்க மாட்டோம். கடவுளுக்கு கண் இல்லையா அப்படின்றது எல்லாமே பேசக்கூடிய காலகட்டங்கள் இல்லையா? ஸோ கடவுள் எதுவுமே ஆசைப்படுறது இல்லை, நாம தான் ஆசைப்படுறோம். அதற்கான முயற்சி அடைஞ்சு நாம் என்ன பண்றோம், அந்த பள்ளத்துல போய் விழறோம் இல்லையா? நம்ம கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி நம்முடைய முயற்சி இருந்தா தட் இஸ் ஆல்வேஸ் குட். சேஃப் சைடா நம்ம போயிடலாம். நம்ம கெப்பாசிட்டிக்கும் டபுளா நம்ம செயல்பட முடிஞ்சா நம்ம டபுளா நம்ம இழக்க வேண்டிய ஒரு காலகட்டத்திற்கு தள்ளப்பட்டு விடுவோம். ரொம்ப முக்கியமான இது. எப்பவுமே நன்றாக வளர்ச்சி அடைந்த இது பர்ஃபெக்ஷன் இல்லையா? அதாவது ஒரு பக்குவம் அடைந்த ஒரு பக்தன் தன்னை வளர்ச்சி அடைந்தவனாக ஒருபொழுதும் கருத மாட்டான். திஸ் இஸ் அ வெரி குட். இது நம்ம நேத்து ஸ்லோகத்தினுடைய கண்டினியூவேஷன் தான். பிரச்சேதர்கள் இறைவனுடைய தரிசனத்தை, அதுக்கான குவாலிஃபிகேஷன் என்னன்னு நேத்து படிச்சோம் இல்லையா? ஸோ ஒரு முதிர்ச்சி அடைந்த பக்தன் என்று நாம் எப்படி அறிந்து கொள்வது? இறைவனுடைய தரிசனத்தை பெறும்பொழுது மட்டும்தான் அவன் முதிர்ச்சி அடைந்த பக்தன் ஆகிறான். தரிசனம் கண்டிப்பாக அவனுக்கு. ஆனா அந்த தரிசனத்தை பெறவங்க யாரும் வெளியில சொல்ல மாட்டாங்க. இதை நம்ம ஃபர்ஸ்ட் ஞாபகம் வச்சுக்கணும். கற்பனையில இறைவனை நம்ம நினைக்க வேண்டாம். தானாகவே பகவானுடைய தரிசனம் நாம பிரார்த்தனைகள் பண்ணும் பொழுதோ இல்லையா, அடுத்து பக்தி செலுத்தும் பொழுதோ, நாம ஜபங்கள் சொல்லும் பொழுதோ நம்ம பகவானுடைய தரிசனத்தை பெறுகின்றோம் என்றால் அந்த பக்தன் அட்லீஸ்ட் அவன் முமுட்சாக, அதாவது விடுதலை அடையக்கூடிய அந்த குவாலிஃபிகேஷன் அவனுக்கு கிடைக்க பெறுவான். அவன் ஒரு தூய பக்தி நிலையே அடைஞ்சிருப்பான். ஆனா அதை யாருமே வெளியில பிரகடனம், எந்த பக்தருமே வெளியில சொல்ல மாட்டாங்க. இது ஏன் சொல்லலன்னு நம்ம கேட்கக்கூடாது. ஓகே, கண்டிப்பாக சொல்ல மாட்டார்கள். ஸோ அதை அப்போ அவனுடைய குவாலிஃபிகேஷன் அப்போ அப்படிப்பட்ட ஒரு பக்தன் என்னன்னா, அவன் செய்யக்கூடிய சிறு தவறா இருந்தாலும் அவனுக்கு அது பெரிய விஷயமா தோணும். அவனுக்கு தான் எவ்வளவு பெரிய தவறு இழைக்கின்றோம் என்பதை உணர்வான். அப்படின்னா சிறிய தவறுக்கு கூட அவனுக்கு இடம் கொடுக்க கூடாது என்றதுல அவ்வளவு முயற்சிகள் இருக்கும் அவனுக்கு. ஒவ்வொரு ஸ்டெப்லயுமே நாணயத்தையும் இல்லையா, அந்த 4 ரெகுலேஷன்ஸை அவ்வளோ அழகா எடுத்துட்டு போகணும்னு நினைப்பான். ஸோ அதுதான் ஒரு வளர்ச்சி அடைந்த பக்தன். அவன் மிகுந்த பணிவும் அடக்கமும் உடையவனாகவே இருப்பான். திஸ் இஸ் அ குவாலிட்டி. அதாவது சப்மிசிவா இருக்கிறது, அதிகாரத்தையும் அகங்காரத்தையுமே வெளிப்படுத்தாத அதுல இருந்து எல்லாம் அவன் விடுதலை அடைஞ்சிருப்பான். அதிகாரம் என்பது இறைவனுக்கானது, நாம வெறுமனே நித்திய தொண்டன் என்பது அவனுக்கு நன்னா தெரியும். அது அந்த ஒரு பண்பு அவனுக்கு உணரும் பொழுது, இது வெறுமனே வார்த்தை கிடையாது, உணரும் பொழுது அவனுடைய செயல்களிலுமே பணிவு அடக்கம் இது எல்லாமே வெளிப்படுத்தப்படும். ஓகே, முழுமுதற் கடவுள் அவனது பரமாத்மா அம்சத்தில் அனைவரின் இதயங்களில் மற்றும் ஆசைகளை நன்றாக அறிந்து கொள்கிறார். பக்தர்கள் அல்லாதவருக்கு கூட அவர்களின் ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கான சந்தர்ப்பங்களை பகவான் அவர்களுக்கு அருள்கிறார். இது உண்டு இல்லையா? ஃப்ளூக்ல போயிட்டு அவங்களுக்கு கூட பரவாயில்ல பாவம், அவன் அதாவது மழைக்கு கூட அவன் கோயில் பக்கம் ஒதுங்குறது கிடையாது, அவன் பாரு எப்படி எல்லாம் வளர்ந்துட்டு இருக்கான் சொல்றாங்களா இல்லையா? ஸோ அவனுடைய விடாமுயற்சி இருக்கலாம், அதனால அவன் கிடைச்சிருக்கலாம், இல்ல போன ஜென்மத்தினுடைய புண்ணிய பலன்களால் இப்போ அவன் நன்மை அடைந்திருக்கலாம் இல்லையா? அந்த பிராப்தங்கள் எல்லாமே உண்டு, அதற்கு அவனுடைய செயல்படும் தன்மையும் உண்டு. ஆனா அதோட கர்ம பலன்களும் அவனுக்கு கிடைக்க பெறும். அது தர்மமான முறையில் அவன் பெற்றெடுத்தால் அதெல்லாமே நல்ல ஒரு நிலைக்கு வருவான். ஆனா அதே அநியாயமான விஷயங்கள்ல அவன் சம்பாதித்தால் அதற்கான பலன்களை அவன் தான் அனுபவிக்க வேண்டும். இது யாருமே மாற்றி அமைக்க முடியாது, அது யாரா இருந்தாலும் சரி. கீதை இதனை உறுதி செய்கிறது. மத்த ஸ்மிருதி ஞானம் அப்போகனம் இப்பதான் நான் சொன்னேன் இல்லையா? 15.15 ஸ்லோகம். வேதை சர்வஸ்ய சாகம் ஹிருதி சன்னிவிஷ்டோ, ஹிருதயத்திலிருந்து பகவான் இல்லையா? ஹிருதி சன்னிவிஷ்டோ, அனைவருடைய உள்ளங்களிலுமே. ஸோ மத்த ஸ்மிருதி ஞானம் அப்போகனம். ஸ்மிருதி என்ற நினைவு, ஞானம் அப்போகனம் மறதி, இது எல்லாமே மத்த மீன்ஸ் அவரை பத்தி சொல்றார். நான் தான் வழங்குகின்றேன் அப்படிங்கிறது சொல்றார். ஒரு உயிர் முக்கியமற்றவனாக இருந்த போதிலும் அவனை அறிந்து கொண்டு அவனிடம் உள்ள ஆசைகள் எதுவாயினும் அவற்றை நிறைவேற்றிக் கொள்வதற்கான வாய்ப்பினை பகவான் அவனுக்கு அருள்கிறார். எஸ், அவரோட நாம பார்க்கும் பொழுது கம்பேர் பண்ணணும்னு நினைச்சா கூட அவர் அளவிட முடியாதவர்,
நாம அவருடைய தூசியில கூட நம்ம தூசியா இருக்குமானே தெரியாது. அப்போ முக்கியமற்றவன் என்ற நிலையில தான் நாம் இருக்கோம் இல்லையே. எண்ணில் அடங்காது கணக்கில் அடங்காத உயிர் வாழ்க்கை இல்லையா, ஒருத்தரா 2 பேரா. இங்க ஏக பாதம் தான், அங்க 3 பாதம். இதை விட 3 மடங்கு பாப்புலேஷன் மேல உலகத்துல இருக்கு இல்லையா. ஆன்மீக உலகங்கள்ல 3 மடங்கு பாப்புலேஷன் இருக்கு. இங்க நாம 1 மடங்கு பாப்புலேஷன் தான் நாம் இருக்கிறது. ஓகே, ஒவ்வொரு அண்டத்திற்குள்ளுமே. ஓகே, எல்லா அண்டங்களும் அன்லிமிட்டெட் யூனிவர்சஸ் இல்லையா, அளவிட கவுண்ட் பண்ண முடியாது. அத்தனை அண்டங்களையுமே நம்ம ஒன்று கூட்டினால் அதுவே ஏக பாதம் தான். அதை விட 3 மடங்கு மேல் உலகத்துல. அப்போ பாப்புலேஷன் அளவு என்ன நம்ம கற்பனையால கூட நம்ம நினைக்க முடியாது. ஸோ பக்தர் அல்லாதவரின் ஆசைகளோட பகவான் வந்து ஆசைகளே நிறைவேற்றப்படும் பொழுது பக்தர்களுடைய ஆசைகளை பகவான் நிறைவேற்ற மாட்டாரா? கண்டிப்பா. ஆனால் பக்தர்கள் எதை ஆசைப்படுவார்கள்? ஸோ பக்தர்கள் இப்போ வந்து கேட்கிறார் அடுத்த பதத்துல, உங்களுக்கு என்ன வரங்கள் வேணும்ட்டு. அதற்கு எவ்வளவு அழகா பிரச்சேதர்கள் வந்து பதில் அளிக்கிறார்கள் என்றதையும் நம்ம படிச்சோம் இல்லையா. ஸோ அதாவது இறைவன் தாழ் பணிந்த பிறகு, இறைவனுடைய திருவடிகளை நாம காணக்கூடிய பாக்கியத்தை பெற்ற பிறகு இந்த பிரபஞ்சத்துல வேற எதுவுமே மகத்துவமா தெரியாது. அதுதான் உண்மை. ஓகே, இதை நிறைய ஆச்சாரியர்கள் உணர்ந்து இந்த பதங்கள்ல நம்ம படிக்கும் பொழுதுதான் இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்க முயற்சி பண்றோம். இல்ல யாருக்கும் நமக்கு ரியலேஷன் வந்திருக்கா இல்லையான்றது அவங்கவுங்களுக்கு தான் தெரியும். ஆனா உண்மையிலே இறைவன் தாழ் அவருடைய திருவடிகளை காட்டிலுமே மேன்மையான ஒரு வஸ்து இந்த இடத்துல கிடையாது, எதுவுமே கிடையாது. அவ்வாறு நாம கிடைக்க பெற்ற பிறகு வேற என்ன கேட்க போறோம் பகவான் இடத்துல நாம இல்லையா. அந்த ஒரு பக்குவம் அந்த பக்தனுக்கு கண்டிப்பாக கிடைக்கப்பெறும். யார அந்த நிலையை அடைகிறார்களோ, ஃபார் எக்ஸாம்பிள் நாரத மகரிஷி ஒரு க்ஷணம் பகவானுடைய தரிசனத்தை பெற்ற பிறகு மீண்டும் எவ்வளவோ உட்கார்ந்து அவர் என்ன பண்றார், பிரயத்னிக்கிறார், பகவானை இன்னும் தரிசிக்கணும். அந்த ஏக்கம் மட்டும்தான் வந்து பகவான் அவருக்கு கொடுத்திருந்தார். ஆனா அவர் அனைத்து இடங்களையுமே கடந்து சென்ற பொழுது எதன் மீதும் அவர் பற்றுக்கொள்ளவில்லை இல்லையா. பரிவர்க ஆச்சாரியாவாக எல்லா ஓரிடத்துல கூட அவர் நின்னது கிடையாது இல்லையா. எல்லாவற்றையுமே கடந்து வடக்கு நோக்கி சென்றார் என்பதை மட்டும் இல்லையா. சோ ஒரு தூய பக்தன் உலகப்பற்று ஏதுமின்றி பகவானின் பக்தி தொண்டில் ஈடுபட விரும்புகின்றான். இதுதான் உண்மை. நம்ம மங்களாரதி தரிசனம் பெறும் பொழுது ஒண்ணுதான் நம்ம பகவான்கிட்ட கேட்கணும், எப்பொழுதும் பகவானே உன்னை நினைவில் கொள்ளக்கூடிய மனதையும் என்றும் மறவாத மனதையும் எனக்கு வழங்கு. இதை கேட்டாலே இதுக்குள்ளேயே எல்லாமே அடங்கிடும். இந்த இடத்துல வாழறதுக்கான ஒரு எப்படி வாழணுன்றதுக்கான ஒரு வழி நடத்துதல், அதற்கான ஒரு பாதை எல்லாமே பகவான் கொடுப்பார். இங்க வெறும் நிமித்தமாக வாழ்வதற்கு அனைத்து வசதிகளையுமே பகவான் கொடுத்திருக்காரு இல்லையா. ஸோ டுடே மார்னிங் பிரேமா மாதாஜி எடுத்த கிளாஸ்லயுமே அதுதான், சிம்பிளா வாழணும், நம்ம அதிகமாக வேஸ்ட் பண்ணக்கூடாது இல்லையா. ஒரு பக்கத்துல பாத்தீங்கன்னா பஞ்சம் பட்னி இல்லையா, வறுமை இப்படிப்பட்ட நாடுகள் உண்டு. ஒரு பக்கம் வந்து வைபவங்கள்ல வாழக்கூடிய நாடுகளும் உண்டு. அங்க எல்லாமே வீணாக எடுத்து கொட்டுறாங்க, இங்க இடத்துல உணவின்றி தவிக்கிறார்கள். ஸோ இட் இஸ் த இம்பேலன்ஸ். ஏன்னா மனிதனுடைய ஆசைகள் வந்து அளவிட முடியாதாகிவிட்டு, அதனாலதான் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. ஒரு நேர்மையான பக்தன் பகவானுக்கோ அல்லது பகவானின் வடிவான அரச விக்கிரகத்திற்கோ பணி செய்தால் அவன் செயல்கள் அனைத்தும் வெற்றி பெறும். அதாவது ஒரு அரசாங்கத்திற்காகவோ ஒரு கடமை இன்டைரக்டா இப்ப இருக்கக்கூடிய கலியுகத்துல நாம் அதை எடுத்துக்கணும்னா இப்ப அரசர் கிடையாது, இப்போ ஆட்சியில இருக்கக்கூடிய கவர்மெண்ட்டுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை நான் அவாய்ட் பண்ணி இல்லையா நம்முடைய கடமைகளை நாம் ஆற்றும் பொழுது அது இறைவன் தொண்டு மற்றும் வந்து இந்த நமக்குன்னு இருக்கக்கூடிய கடமைகள் இரண்டுமே நாம் ஆற்றணும். ஏனெனில் அவனது இதயத்தில் அமர்ந்திருக்கும் பகவான் அவனது நேர்மையினை நன்கறிந்து கொள்கிறார். நாம எந்த அளவுக்கு ஆனஸ்டி அப்படிங்கறது வந்து நமக்கு மட்டும்தான் தெரியும், இறைவனுக்கு மட்டும்தான் தெரியும், வேற யாருக்குமே தெரியாது. ஓகே, ஸோ இது யாராலுமே வெளியில சொல்ல முடியாது. ஒவ்வொருத்தருடைய நிலைமை அது மாதிரிதான். நாம நினைக்கலாம் we are very honest, அது கிடையாது. ஆனா அந்த மாதிரி ஒரு இது கிடையவே கிடையாது. இவ்வாறு முழு நம்பிக்கையுடன் பக்தி தொண்டிற்கான, அதாவது நாம நேர்மையா இருக்கிறோம்னு நினைச்சிட்டு எத்தனையோ பேருடைய மனதை வந்து நாம இம்சிச்சிருப்போம். ஓகே, நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள், நம்ம செய்யக்கூடிய செயல்கள் இல்லையா, ரொம்ப அடம்பிடிச்சு இதை நீ இப்படிதான் செய்யணும் அப்படி ஒரு திணிக்கக்கூடிய நிலையில எதிர்த்தரப்புல இருக்கிறவங்களுக்கு வந்து மன வருத்தத்தோட தான் அவங்க அதை செயல்பட்டிருப்பாங்க. இவந்தும் நம்ம பை பர்சன் நேர்மையா இருந்தாலும் அடுத்தவர்களுக்கு வந்து எவ்வாறு எடுத்துரைக்கணும்ன்ற பக்குவத்தையே அறியாம நாம் என்ன பண்ணுவோம், கரடு முரடா செயற்படுவோம். ஸோ இந்த மாதிரி பக்தியில கூட இருக்காங்க, டிவோட்டிஸ் கூட இருக்காங்க இந்த மாதிரி. அதாவது
இதை வந்து நான் 4 ஆண்டுகளா பார்த்துட்டு இருக்கேன். பௌதிகத்துல கண்டிப்பா இருப்போம், அதை நம்ம வேலிடேஷன் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. ஒரு புறம் நாம் என்ன பண்றோம், ப்ரீச்சிங்கும் பண்றோம், அதே மாதிரி நடந்து கொள்பவர்கள் கூட உண்டு. அப்ப ப்ரீச்சிங்க்கும் அடுத்து வந்து செயல்படும் தன்மைக்கும் எவ்வளவு வித்தியாசம் இல்லையா? பக்தியில வந்து சுயநலம் கொள்ளக்கூடாது, பொதுநலமாக இருக்கணும், எல்லோருக்குமே கிடைக்க பெறணுன்ற அந்த ஒரு நிலை இருக்கணும் பக்தியில. சுயநலம் கொண்டு நாம செயல்படக்கூடாது இல்லையா? அது சுயநலம் கொள்ளும் போது அந்த பக்தி வந்து பூர்ணத்துவம் பெறுவதே கிடையாது இல்லையா? சுயநலம் என்று என்ன சொல்றேன்னாக்கா, நான் மட்டும்தான் பண்ணணும், அடுத்தவங்களுக்கு வந்து கொடுக்க கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம். எல்லோருக்குமே எல்லாமே பகிர்ந்து கொடுக்கறது தான் வந்து பெஸ்ட் இல்லையா? நாம ஒண்ணு எடுத்துட்டாக்கா மிச்சம் இருக்கிறது எல்லாருக்குமே கொடுக்கணும். அப்படிப்பட்ட ஒரு பக்குவத்துக்கு வரணும். அந்த ஒரு வாய்ப்பு வந்தாக்கா அடுத்தவங்க செய்யும் பொழுது அதை நாம வாங்கணும்னு நினைக்கிறது வந்து மிக தவறான ஒன்று இல்லையா? வேற ஒரு சேவை பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப மல்லிகா மாதாஜி 3 மணி கிளாஸ் எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த சேவையை நான் தான் செய்யணும்னு நான் அடம் பிடிச்சி வாங்கினேன்னா தட் இஸ் ராங். அவங்களுக்குன்னு வாய்ப்பு கொடுத்ததை வந்து அவங்க செய்யணும்ன்றத வந்து நாம விட்டுடணும். அந்த ஒரு நிலையை நாம கண்டிப்பா ஃபாலோ பண்ணணும் இல்லையா? ஸோ சேவா இஸ் காமன் ஃபார் எவ்ரி ஒன். அப்போ அனைவருக்குமே சேவை செய்யறதுக்கான வாய்ப்பு என்பது வழங்கப்படணும். ஓகே, ஆனா நமக்கு கொடுத்த சேவையை காட்டிலுமே அடுத்தவங்க கிட்ட இருக்க சேவையை பத்தி நம்ம யோசிக்க ஆரம்பிச்சோம்னா தட் இஸ் அவங்க அப்படிப்பட்டவங்க பக்தியில வந்து முன்னேற்ற பாதையை அடையிறதே கிடையாது. ஸோ முட்டாள்தனமான ஒரு செயல்பாடு அது எல்லாமே இல்லையா? நாம என்ன சேவை செய்யணும்னு நினைக்கிறத வந்து வாய்ப்பு கிடைச்சா அதை எடுத்துன்னு செய்ய வேண்டியதான். சேவை இந்த சேவை தான் செய்வேன்ட்டு நாம இருக்கவும் கூடாது. ஐ வில் ஒன்லி டூ திஸ் சேவா, அதை மட்டும்தான் நான் செய்வேன்னாக்கா அது மிக தவறானது. அனைத்துமே இறைவன் தொண்டு, எது கிடைச்சாலும் செய்யணும், அப்படிப்பட்ட ஒரு இதுதான். இவ்வாறு முழு நம்பிக்கையுடன் பக்தி தொண்டிற்கான கடமைகளை நிறைவேற்றினான் என்றால் இறுதியில் அவன் வெற்றி பெறுகின்றான். பகவானுடைய சேவை எதுவாக இருந்தாலும் அதை வந்து ஏற்றுக்கொண்டு செயல்படுபவன் கண்டிப்பா பக்தியில வெற்றி பெறுகிறான். ஆனா நம்ம if we have a ரிசர்வேஷன்ஸ் வச்சுட்டு நாம வந்து பக்தி தொண்டு செஞ்சோம்னா கண்டிப்பா அந்த பக்தி வெற்றி கொள்ளாது. இது இது யூனிவர்சல் ரூல். இதை நாம கண்டிப்பா புரிஞ்சுக்கணும். அஷா ஏவ வரோ அஸ்மாகம் ஈப்ஷிதோ ஜகதப்பதே பிரசன்னோ பகவான் ஏஷாம் அபவர்க குருர்கதீஹி. மேலும் பிரச்சேதர்கள் வந்து தொடர்கிறார்கள். நீரே பக்தி தொண்டு நெறிமுறைகளுக்கு உண்மையான தலைவர் ஆவீர். ஸோ பகவானே அனைத்திற்குமே மாஸ்டர், இஸ் த மாஸ்டர் அப்படிங்கிறத வந்து சொல்றாங்க. உமது மேலாண்மையே எமது வாழ்வின் இறுதி லட்சியமாக இருப்பது கண்டு நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். அப்படின்னா பகவானுடைய திருவடிகள் ஒன்றே எங்களுடைய வாழ்க்கையினுடைய உயர்ந்த லட்சியமாக அவர்கள் கொண்டிருக்கிறார்கள் என்பதை எண்ணி அவர்கள் மகிழ்ச்சி உறுகிறார்கள். யாரு? பிரச்சேதர்கள். ஆனா இதுதான் கிரவுண்ட் ரூல். இறைவனுடைய திருவடிகள் தான் நம்முடைய இலக்கு அப்படிங்கிறத வந்து மனசுல கொண்டு நாம செயல்படணும். அதுதான் உண்மையான ஆனந்தத்தை கொடுக்கும். ஓகே, ஏனும் எங்கள் மீது திருப்தி அடையுமாறு உம்மை நாங்கள் வேண்டுகிறோம். அதாவது அப்படிப்பட்ட அந்த பக்தி கொண்டு அவர்கள் பகவானை சேவிக்கிறார்கள். அதை கொண்டு பகவான் திருப்தி கொள்ள வேண்டும் என்று அவர்கள் வந்து பிரார்த்திக்கிறார்கள். ஓகே, இதுவே எமது வரமாகும். இதுதான் அவங்களுடைய வரமா கேட்கிறாங்க. ஸோ அப்படின்னா இறை தொண்டு ஆற்றுவது தான் எங்களுடைய தலையாய கடமையாக நாங்க வச்சிருக்கோம். அதையே நீங்கள் வந்து ஏற்றுக்கொண்டு அதையே எங்களுக்கு நீ வரமாக வழங்குங்கள் என்று பகவானுடைய தாழ் பணிந்திருக்கிறார்கள். உமது திருப்தியினை தவிர வேற எதுவும் நாங்கள் வேண்டுவது கிடையாது. அப்படின்னா பகவான் சாட்டிஸ்ஃபைடா இருக்கணும், திருப்தி கொள்ளணும். ஸோ பகவான் எப்ப சாட்டிஸ்ஃபை ஆடுவார்? அந்த 12வது சாப்டர்ல பக்தி யோகத்துல அந்த 13ல இருந்து 20வது ஸ்லோகத்தை நீங்க ஒரு முறை எல்லாத்தையுமே வாசிச்சீங்கன்னாக்கா இவங்க எல்லாமே எனக்கு பிரியமானவர்கள் என்று பகவான் சொல்வார் இல்லையா? சோ அந்த திருப்தி வந்து கண்டிப்பாக கிடைக்கும் இல்லையா? இஸ்லோகத்துல அபவர்க்க குரூர் கதி என்னும் சொற்கள் குறிப்பிடத்தக்கன. ஸ்ரீமத் பாகவதத்தை பொறுத்த மட்டில் இல்லையா, முழு மெய்ப்பொருள் இறுதி உண்மையாக பகவானை விளங்குகிறார். பரமேதி பிரம்மேதி பரமாத்மேதி பகவான் இது சப்யத்தே. அதாவது பிரம்மம், பரமாத்மா மற்றும் பகவான், இந்த 3 நிலைகளை பற்றி அந்த ஸ்லோகத்துல சொல்லப்பட்டது இல்லையா? முதல் நிலை பகவானை அரூபமாக உணர்வது. 2ஆம் நிலை 4 கைகளுடைய பரமாத்மாவை உணர்வது. அடுத்து வந்து 2 கைகளுடைய பரமாத்மாவை உணர்வது. இது எதற்கு? சூரிய பிரகாசம், சூரிய வட்டம் மற்றும் சூரிய கிரகணம். அப்படின்னா நம்ம பக்தியில இறைவனை உணரக்கூடிய நிலை, டீப்பா
அதை தான் வந்து அந்த அளவுக்கு சொல்லப்பட்டது. ஓகே. ஸோ மேலும் 3 தன்மைகளில் அருவ பிரம்மம், பரமாத்மா, பின் முழுமுதற் கடவுள் என்று அறியப்படுகிறது. அப்பவர்க்க என்னும் வார்த்தைக்கு விடுதலை என்று பொருள். பவர்க்க என்றால் பௌதீக தோற்றம் என்று பொருள். உலகில் ஒருவன் மிகவும் கடுமையாக உழைக்கின்றான் இல்லையா, ஆனால் இறுதியில் குழப்பம் அடைகிறான், என்ன செய்யறதுன்னு தெரியாம. இவ்வளவு செல்வத்தை வச்சுட்டு என்ன பண்றது? பிறகு அவன் இறந்து மீண்டும் கடுமையாக உழைப்பதற்காக மற்றொரு சுழற்சி எது என்பது இதுவே ஆகும். சோ அதாவது உழைக்கின்றான் மீண்டும் வருகின்றான், உழைக்கின்றான் மீண்டும் வருகின்றான். அப்பவர்க்கம் என்பதற்கு இதற்கு நேர்மாறான பொருளாகும் இல்லையா. சோ ஒரு வாட்டி வந்தாச்சு, இனிமே வந்து மீண்டும் வராது இருக்கிறதுக்கான செயல்களில் ஈடுபடுதல். நாயை போல பூனைகளை போல கடுமையாக உழைப்பதற்கு பதில் ஒருவன் வீடு பேறு பெற்று முழுமுதற் கடவுளை அடைதல் சால சிறந்ததாகும். இதுதான் ஒருத்தருடைய இலக்கும் கூட. இறைவனது பிரம்மஜோதியில் இணையும் போது வீடு பேறு தொடங்குகிறது. முழுமுதற் கடலை உணர்வது இதைவிட சிறப்புடையதாகும். 2 கைகள். பகவான் திருப்தி அடைந்து விட்டார் என்பதை ஒரு பக்தன் அறிந்து கொள்ளும் பொழுது வீடு பேறு அல்லது பகவானின் ஜோதியில் கலத்தல் என்பது அத்துணை கடினமானதன்று. சூரிய ஒளியின் மூலம் சூரியனை அணுகுவது போன்று முழுமுதற் கடவுளை அருவ பிரம்ம ஜோதியின் மூலமே அணுக வேண்டியதிருக்கிறது. முழுமுதற் கடவுளை ஒருவன் மகிழ்ச்சியுரை செய்தால் பகவானின் அருள் ஜோதியில் கலப்பது அவனுக்கு கடினமான காரியம் என்று. சோ அதாவது இங்க வந்து நீங்க இந்த அருவ பிரம்மத்தை பற்றி நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த இடத்துல ஏன் இந்த மாதிரி இந்த பொருளுரையில சில பிரபுபாதர் கொடுத்திருக்காரு, அதுக்கு ஏன் மாதாஜி இந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து எழுதியிருக்காங்க? அததான் இருங்க ஒரு நிமிஷம். சோ அதாவது பிரம்ம ஜோதியில் இணைவது என்பது முதல், நான் முன்னாடி கூட நிறைய இடங்களை படிச்சிருக்கோம். பிரம்ம ஜோதியில் இணையலாம் என்று போனாலும் அவர்கள் மேலும் அந்த ஆகாயத்துலதான் இருப்பாங்க. அங்கேயும் சென்று அவர்கள் பக்தி தொண்டு புரிந்து அதன் பிறகு வைகுண்டங்களுக்கு செல்கிறார்கள் என்ற வாய்ப்பும் உண்டது என்பது சொல்லப்படுறது. சாயுஜ முக்தி என்பது அந்த இணைதல் என்று பொருள் இல்லையா. அந்த உண்மையிலே அந்த இணைதல் என்பது கிடையாது. ஆனா இணைதல் என்பது இவங்க எப்படி எடுத்துட்டு போறாங்கன்னாக்கா, இந்த பிரபஞ்சத்துல இருந்து நம்ம இந்த கடினமான சூழ்நிலையில இருந்து வெறுப்புற்று இந்த இடத்தை விட்டு வெளியே போலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் கொண்டு ஆற்றும் பொழுது அவங்க அந்த சாயுஜ முக்தியில அலைஞ்சுட்டுதான் இருப்பாங்க. ஆனா அதே இறைவன் மீது பக்தி கொண்டு இல்லையா, இறைவன் மீது பக்தி கொண்டு, இதுக்கு உதாரணம் பாத்தீங்கன்னாக்கா ஜோதி, அதாவது பாத்தீங்கன்னாக்கா பிரம்ம ஜோதிர வந்து பிரகாசத்தை வந்து அதாவது ஞானத்தை வந்து இது பெற்றோருக்கும் வந்து பாத்தீங்கன்னாக்கா 4 குமாரர்கள், அவங்களுமே வந்து பகவானுடைய அருவத்தன்மை, ஏன் வியாசதேவர், சுகதேவ கோஸ்வாமி, இவங்க எல்லாரும் கூட வந்து ஆற்றலினால் தான் வந்து உணர்ந்தவர்கள். ஆனா அங்கே இறைவன் மீது அவர்கள் பக்தி கொண்டார்கள். ஓகே. ஆனா அதே வந்து நம்ம இந்த அத்வைத பிலாசபி மட்டும் நானே இறைநிலை என்று சொல்றாங்க இல்லையா, அங்கே இறைவன் கிடையாது. இறைவனுக்கான ஸ்தானத்தை அவர்கள் வந்து வழங்குவது கிடையாது. ஓகே. ஆத்மாவே இறைநிலை அடைந்து விடுகின்றது. அவங்க எதற்காக? இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய துக்காலயம் அசாஸ்வதமான இந்த சூழ்நிலை விட்டு வெளியேறுவதற்காக செய்யப்படக்கூடிய செயல். ஓகே. அது ஒண்ணுதான் அவங்க அந்த வித்தியாசத்தை எடுத்துட்டு போனோம். இங்கே பக்திக்கு மேன்மை கொடுக்கப்படுகிறது, பகவானுக்கு வந்து பக்தி செலுத்தப்படுகிறது. அவங்க அருவ நிலையில வந்து பகவானை சேவிக்கிறாங்க. ஓகே. ஆனா இந்த இடத்துல வந்து இறைவனை சேவிக்கிறது இல்ல, அவங்க பிரகாசத்தை வந்து அதாவது நிலைப்படுத்தி தியான பயிற்சிகள் மூலியமா இந்த பிரபஞ்சத்துல இருந்து விடுதலை, அதாவது சாயுஜ முக்தி அடையறதுக்காக, அதாவது இந்த ஆன்மா பிரம்ம நிலையை அடைந்து விடக்கூடியது, அப்ப அவன் இறைவன் ஆகி விடுகின்றான் என்ற தத்துவத்தோடு எடுத்துட்டு போறாங்க. இது கன்ஃபியூஸ் பண்ணிக்க கூடாது. ஓகே. இப்படிப்பட்ட இந்த பக்தியை வந்து பகவானுடைய இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா அருவத்தன்மையில இருக்கிறவங்க கடைசியில வந்து go to the வைகுண்டம் ஆல்சோ. ஓகே. அப்படிப்பட்டவர்கள் மேலே சென்றாலும் அருவத்தன்மையில வந்து அவர்கள் பிரார்த்தித்தாலும் கூட அங்கேயும் சென்று அவர்கள் வந்து பக்தி தொண்டு செய்யறதுக்கான, அங்க போன பிறகு சாயுஜ முக்தியில உங்களுக்கு எந்த இறை தொண்டுமே இருக்காது இல்லையா. அப்படின்னா போய் சும்மாதான் இருக்கணும். எங்கேயுமே நீங்க ரூப வழிபாடுக்கு தான் உங்களுக்கு வந்து செயல்படக்கூடிய விஷயங்கள் உண்டு. அருவ வழிபாடுல எங்கேயாவது நீங்க வந்து செயலாற்றுகிறீர்களா? கிடையாது. ஒரு இடத்துல அமர்ந்து மனசை பக்குவப்படுத்தி தியானத்துல எடுத்துட்டு போறீங்க, அவ்வளவுதான். அது செயலற்ற ஒரு நிலையில தான் வந்து நிற்கும். சோ தொண்டு என்பது எப்பொழுதுமே செயலாற்றி கொண்டிருக்கக்கூடிய ஒன்று. சோ செயல்பட்டால் மட்டும்தான் அது தொண்டாகிவிடும். சோ இறை பக்தி வந்து செயல்படும் பொழுது அந்த இடத்துல வந்து அங்கே செல்லும் பொழுது பகவான் மீது பக்தி கொள்ளக்கூடிய அந்த பிரார்த்தனை பெறும்பொழுது அவர்கள் வந்து மேலும் வந்து அவங்க வந்து வைகுண்டத்திற்கு செல்லக்கூடிய அந்த பிராப்தத்தை பெறுகிறார்கள். இதற்கு உதாரணம் நம்ம சனத்குமாரர் இல்லையா, இந்த 4 குமாரர்கள் அவங்களுமே வந்து அருவத்தன்மையில தான் பகவானை வந்து பக்தி கொண்டார்கள்.
ஏன்னா படைக்கும் காலத்திலே பிரம்மர் வந்து அவங்கள வந்து படைக்கும் தொழிலுக்காக 4 திக்குகளுக்கு அவங்கள அனுப்பணும்னு நினைச்சார். ஆனா அவங்க அதை ஏத்துக்கல. இறை வழிபாடு செய்வோம்னு சொன்னாங்க, பகவானுக்கு தொண்டு புரியணும்னு சொன்னாங்க. ஆனா அவங்க உணர்ந்தறிந்தது வந்து ஆற்றலினால. அவ்வளவுதான். அங்கேதான் வேறுபாடு. அவங்க வந்து இந்த உலகத்தை வெறுத்து அவங்க வந்து நான் கடவுள் என்ற நிலைக்கு போகல. they know the supremacy. சோ இந்த வித்தியாசத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே, சோ பக்தர்கள் எப்பொழுதுமே இறைவனுடைய ஸ்தானத்தை புரிவார்கள். ஆனால் அவர்கள் அருவத்தன்மையில உணரணும்னு அந்த பாதையை அவங்க ஏற்று சென்றார்கள். ஓகே, இட் இஸ் எவ்ரி ஒன்ஸ் இண்டிவிஜுவாலிட்டி இல்லையா? அவங்க ஒரு அவருடைய விருப்பம் எப்படியோ அப்படிதான் செயல்படுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், எல்லாருமே கிருஷ்ணருடைய ரூபத்தையே வந்து சேவிக்கணும்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. பகவானை வந்து ராமராகவும் சேவிக்கக்கூடியவங்க உண்டு இல்லையா? ராமர் தான் மெயின் அப்படின்னு செய்யக்கூடியவங்களுமே உண்டு இல்லையா? கோவிந்த ரூபத்துலதான் நான் பெருமாளை தான் சேவிப்பேன் அப்படின்னு சொல்லவங்களுமே உண்டு இல்லையா? எல்லாம் அவருடைய இதுதான். ஆனாலும் இது ஒரு பர்டிகுலர் இது மேல வந்து நம்ம மனசு என்ன இருக்கோ அது மாதிரிதான். ஓகே, அதை வந்து நம்ம வந்து ஃபோர்ஸ் பண்ண முடியாது. இட் இஸ் த வே தே ரியலைஸ், இட் இஸ் த வே தே ஆர் கெட்டிங் அட்ராக்டட். ஓகே, அது மாதிரி அருவத்தன்மையில ஈர்க்கப்பட்டு இறைவனை அந்த விதத்துல வந்து வேண்டது. இவங்க எப்பவுமே இறைவன் ஆகிவிடவில்லை. இவங்க எப்பவுமே இறைவனுக்கு வந்து தொண்டு புரியணும்னு நினைக்கிறாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு தான் இது சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒன்று. ஓகே, ஓகேவா? இது ஞானிகளோ இல்ல வந்து அத்வைதவாதிகளுக்கு மாயாவாதிகளுக்கு சொல்லப்பட்டது கிடையாது இது அப்படிங்கறத வந்து ஃபர்ஸ்ட் நாம புரிஞ்சுக்கணும். ஓகே, சோ முழுமுதற் கடவுளை ஒருவன் மகிழ்ச்சியுரை செய்தால் பகவானின் அருள்ஜோலில் கலப்பது அவனுக்கு கடினமான காரியம் அன்று. அப்படின்னா இணையறது என்பது காரியம், அது ஒரு பெரிய கஷ்டமே கிடையாது அப்படிங்கறது வந்து சொல்றார். ஆனா உண்மையிலே அங்கே சென்ற பிறகு, பிரம்ம ஜோதிர் சென்ற பிறகு அவங்க அங்கேயுமே இறை தொண்டை வந்து, அதாவது கண்டினியூஸா பகவானை சேவித்து இறைவனுடைய திருநாட்டை அடையணும்ன்ற அந்த பக்தியை வந்து அங்கேயும் போய் செய்யும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி அவங்க வந்து they'll go to the வைகுண்டாஸ். அவங்க வெளியில இருக்க மாட்டாங்க. இது நடக்கக்கூடிய ஒன்று அப்படிங்கிறதுமே படிக்கிறோம். பிரம்ம ஜோதியில இருக்கிறது கிடையாது. தொண்டு புரியணும்ன்றவங்க பிரம்ம ஜோதியில இருக்க மாட்டாங்க. தொண்டு புரியாமல் இந்த விரக்தி நிலையில போறவங்க அங்கேயேதான் இருப்பாங்க. மீண்டும் வந்து அவர்கள் இந்த இடத்துக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறதையுமே நம்ம படிக்கிறோம். ஓகே, வரம் ரிணி மகே அதாபி. ஏதாவது டவுட் இருக்கா? ஹரே கிருஷ்ணா. ஏதாவது டவுட் இருக்கா? கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. அருவத்தன்மை பக்தி. அதே மாதிரி ஒரு நார்மலான ஒரு பிரம்மத்தை வந்து, அதாவது கடவுளுக்கு ரூபமற்ற கடவுளையே ஏற்றுக்கொள்ளாமல் அப்படின்னா அவங்க வெறுமனே அருவமாக இருக்கக்கூடிய அந்த ஆற்றல் மட்டும்தான் இறைவன் அப்படின்னு எண்ணிக்கொண்டு இவங்க இந்த பிரபஞ்சத்தினுடைய துக்கங்கள்ல இருந்து இல்லையா வெளியில போகிறதுக்காக வந்து தான் அந்த நிலையை அடையக்கூடியது. இதுதான் மாயாவத தத்துவம். அதையும் இதையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்க கூடாது. ஓகே, கிளியரா ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு. இவங்க வந்து துளசிய மோந்துட்டு அப்படிப்பட்ட அந்த அருவத்தன்மையிலே இருந்த அந்த சனத்குமாரர்கள் வந்து வைகுண்ட வாயிலை வந்தாங்க. அந்த இடத்துல ஜெயா விஜயா விடாதப்போ பகவானே வாயிலாண்ட வந்தப்போ அவருடைய திருவடிகள் இந்த துளசியை முகர்ந்து அவர்கள் வந்து பக்தர்கள் ஆனார்கள் என்று நம்ம படிச்சோமா இல்லையா? படிச்சோம் இல்லையா? சோ திஸ் இஸ் ஹவ். சோ பக்தர்கள் எப்பொழுதுமே பக்தர்கள் தான். ஆனா ஞானத்துல மட்டுமே நான் இதுல இருந்துட்டு நான் வெறுமனே இந்த பிரகாசத்தை மட்டுமே ஆற்றல் இதுல இருந்து நானே கடவுள் என்ற நிலைக்கு போறது வந்து அது மிக தவறான. ஓகே, அதுதான் மாயாவத தத்துவம். அது நம்ம அவ்வளவுதான். வரம் வரம் ரிணி மகே அதாபி நாதத்வத் பரதஹ பராத் நஹி அந்தஸ்வத் விபூதினாம் சோ அனந்த இதி கீயசே. மேலும் அவங்க என்ன ஆல்ரெடி வரம் கேட்டாச்சு. எப்பவுமே இறைவனை தொழக்கூடிய அதுவே மட்டுமே லட்சியமா வச்சுட்டு நாங்க இருக்கணும்ன்ற அந்த வரம் கேட்டாங்க. இதுதான் நாம கேட்க வேண்டிய வரமே இறைவன்ட்ட. இதெல்லாம் எதுக்கு சொல்றாங்க? நிறைய இடங்கள்ல இதுதான் சொல்லப்படுகிறது. நிறைய விஷயங்கள் திரும்பி திரும்பி தான் நாம கேட்கிறோம். ஏன் சொல்லுங்க? யாராவது யூகிச்சு சொல்லுங்க. நிறைய வார்த்தைகள் நம்ம திரும்பி படிக்கிறோம். நிறைய சென்டென்ஸ் கூட நம்ம திரும்பி படிக்கிறோம். நம்ம ஆச்சாரியா கொடுத்திருக்கார். ஓகே, ஏன் அவ்வாறு கொடுத்திருக்கார்? அப்ப ஏதாவது உங்களுக்கு அது தோணிச்சா உங்களுக்கு? ஹரே கிருஷ்ண மாதாஜி, we have to pay attention to that அப்படின்றதுக்கு தான் சொல்றாங்க. attention, we have to pay attention to that. அதனுடைய இம்பார்ட்டன்ஸ் நம்ம புரிஞ்சுக்கிறோம். மீண்டும் மீண்டும் எதற்கு கொடுக்குறாங்கன்னாக்கா தட் நமக்கு மெமரி கூட ரொம்ப கம்மி இல்லையா? அதை வந்து ஆழ்ந்து மனசுல வந்து பதிய வைக்கிறதுக்கு தான். திஸ் இஸ் வாட் ஒன் ஆஃப் த
senior devotee in his lectures told. ஸோ திரும்பி திரும்பி நாம உன்னை வந்து கேட்க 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 அது ஆழ் மனசுல வந்து பதியாது. ஓகே, அதுதான் முக்கியத்துவம் என்பதையுமே நாம கொடுக்குற அளவுக்கு நம்ம மனசு பக்குவப்படும். அதுக்காக தான் நிறைய இடங்கள்ல வந்து உங்களுக்கு வந்து ரிப்பீட்டட் சென்டென்சஸ் எல்லாமே இருக்கும். அந்த ரிப்பீட்டட் சென்டென்சஸ், ரிப்பீட்டட் கருத்துக்கள் ஏன் வந்து சொல்லப்பட்டிருக்குனாக்கா, இன்னொன்னு இது எல்லாமே வியாக்கியானம் எல்லாமே வந்து இட் இஸ் வந்து சாராம்சம் இல்லையா. சனாதன கோஸ்வாமி, ரூப கோஸ்வாமி, ஜீவ கோஸ்வாமி சத் சந்தர்ப்பத்துல வந்து கொடுத்திருக்கார். 6 சந்தர்ப்பங்கள்ல வந்து அவர் முழுசாமே வந்து வியாக்கியானம் வந்து எழுதியிருக்கார் பாகவதத்திற்கு. ஓகே, அதுல இருந்து சாராம்சம். ஓகே, அடுத்து வந்து விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகுரார், ஸோ ஸ்ரீதர சுவாமி, இவங்க 5 பேருடைய வியாக்கியானங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா, அதாவது ஸ்ரீதர சுவாமியுடைய வியாக்கியானம் வந்து மகாபிரபுவாலே வந்து அங்கீகரிக்கப்பட்டது. ஓகே, ஸோ அந்த ஒரு அவர் காலகட்டங்கள்ல வந்து இருந்தவர். அவருக்கு முந்தைய காலகட்டம், மகாபிரபு வரத்துக்கு முன்னாடி இருந்து காலகட்டம் தான் வந்து ஸ்ரீதர சுவாமிகள். அவர் வந்த பிறகு, மகாபிரபு வந்த பிறகு அந்த வியாக்கியானத்தை அவர் அங்கீகரித்தார் என்று சொல்லப்படுகிறது. ஸோ இது ஏன், இது அனைத்துடைய சாராம்சத்தை எடுத்துதான் நம்ம இந்த 5 புஸ்தகங்களை நம்மளால தனித்து படிக்க முடியாது. ஒரு பாகவதத்தை 12 கேண்டோ முடிக்கிறதுக்கு நமக்கு ஆயுஷ் இருக்கா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. நமக்கு அது பிராப்தம் பெற்றிருக்கிறோமான்றது தெரியாது இல்லையா. அப்படி இருக்கும் பட்சத்துல இந்த 5 வியாக்கியானங்களுமே நம்மளால படிக்க முடியுமா, அதையும் புரிஞ்சுக்கக்கூடிய அந்த தகுதி இருக்கா, நமக்கு குவாலிஃபிகேஷன் இருக்கா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறி. அதனால சுலபமா இப்போ நீங்க அந்த ஆச்சாரிகள் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா, எவ்வாறு அந்த சீனியர் டிவோட்டி சொன்னதான் நான் உங்களுக்கு திருப்பி சொல்றேன். இட் இஸ் லைக் ஸ்லோகம் பொருளுரை, ஸ்லோகம் சாரி பர்பட், நாட் பர்பட், ஸ்லோகத்துல என்ன மீனிங்கோ டிரான்ஸ்லேஷன் அவ்வளவுதான் கொடுத்துருப்பாங்க, வேற எதுவுமே இருக்காது. ஆனா நம்ம ஸ்ரீல பிரபுபாதர் இன்னும் ஒரு எக்ஸ்ட்ராவா நமக்கு வந்து பெரிய பொருளுரை ரெஃபரன்சஸா கொடுத்து அதுல விளக்கத்தெல்லாம் கொடுத்து நமக்கு வந்து கொடுத்துருக்காரு இல்லையா. ஏன்னா அவ்வளவு சிம்பிளா இதை வந்து நம்ம we are not in a very high level to understand. இருந்தாலும் நம்மளுடைய இந்த புத்திக்கேற்றவாறு கொஞ்சமாவது புரிஞ்சுக்கிற அளவுக்காவது அவர் ரொம்ப ரொம்ப சிம்பிளா நமக்கு கொடுத்துட்டார். this is the greatness of our ஆச்சாரியா. இதை நாம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். ஓகே, it's very important actually. வணக்கத்திற்குரிய பகவானே, உமது வரத்திற்காக நாங்கள் உம்மை வணங்குகின்றோம். ஓகே, ஏனெனில் நீரே பரம்பொருளாகவும் அனைத்து உன்னதங்களுக்கு அப்பாற்பட்டவராகவும் இருப்பதோடு முடிவில்லாத வளங்களை உடையவராக இருக்கின்ற. இப்போ பகவானுடைய வைபவங்களை பற்றி சொல்றாங்க. வைபவன்ற சொல்றதை விட அவருடைய நிலை இல்லையா. இஸ் ஆம்னிபொட்டன்ட், ஆம்னிசியன்ட் அண்ட் ஆம்னி பிரசன்ட். ஓகே, 3 நிலைகள் அவர் தான். ஆம்னி மீன்ஸ் சர்வமும் அனைத்தும் என்று பொருள். ஓகே, ஸோ எல்லா இடங்களிலும் வியாபித்திருப்பவர் அவரே. எல்லா செயல்களிலுமே அவர் வீற்றிருக்கிறார், எங்கேயுமே இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. அவருடைய ஆற்றலால் தான் சர்வ வல்லமை புரிந்தவர். அவருடைய ஆற்றலோடு நாம் என்னைக்குமே போட்டி போட முடியாது இல்லையா. ஆனா மனிதர்கள் அந்த மாதிரி ஒரு காம்படிஷன் கொண்டுதான் நானே கடவுள் என்று பேசக்கூடிய நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள் சில சமயத்தில் இல்லையா. ஸோ அந்த அகங்காரத்தை நாம கண்டிப்பா விடணும். ஓகே, ஒரே ஒரு நரநாடி நம்ம உடல்ல வந்து பொசிஷனிங்கோ இல்ல வந்து ஃப்ளோவோ இல்லைன்னா நம்முடைய நினைவுகள் நம்ம அடுத்தவங்களுக்கு எவ்வளவு டிபெண்ட் ஆகிறோன்றத வந்து நாம தெரிஞ்சுக்கணும். இது வயோதிகமான பிறகு சில பேருக்கு இந்த மூளையில வந்து பாத்தீங்கன்னாக்கா பிளட் கிளாட் அதெல்லாம் ஏற்படும் போது டிமென்ஷியா, அல்சைமர்ஸ் இதெல்லாம் பாக்குறோம் நம்ம இல்லையா. ஸோ அவங்களுடைய நிலையை பார்க்கும்போது நம்ம மனசு, அதாவது இட் இஸ் அ பிளட் ஒன்லி கம்மிங் ஃப்ரம் அவர் ஹார்ட், இதுதான் உண்மை. ஓகே, அவங்க அதாவது நிறைய வீடுகள்ல நம்ம இதை பார்த்துருப்போம் இல்லையா. எஸ்பெஷலி டிமென்ஷியா இஸ் அ வெரி ஈஸிலி வரக்கூடிய ஒரு இது. பகவான் கடைசி வரைக்கும் அவரை நினைவில் கொள்ளக்கூடிய ஒரு பிராப்தத்தை நமக்கு கொடுத்தா போறோம், மற்றது எல்லாமே அவர் பார்த்துப்பார். இப்படி ஒரு பிரார்த்தனை மட்டும் தான் நம்ம என்னைக்குமே வைக்கணும் இல்லையா. ஸோ அதுவே அவரிடத்துல நாம் அவ்வளோ டிபெண்ட், அதை அப்படி உணர்றதே நம்ம வந்து மிக மிக குறைவாக இருக்கின்றது. ஏன்னா நாம பௌதிக தளத்துல நம்மளுடைய பௌரஷ வந்து நாம காட்டுறோம். ஸோ வி ஃபீல் தட் வி ஆர் கேட். ஆனா ஒரு இடத்துல நம்ம அடிபட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஃபுல் அண்ட் ஃபுல் டவுன் ஆயிடுவோம். அப்போ தென் ஒன்லி வில் ஃபீல் தட் எவ்வளவு நாம டிபெண்டா இருக்கும்ன்றத வந்து அதுமே சில பேருக்கு விளங்காமலே போய் சேரவங்களும் உண்டு, சில பேர் விளங்கி தன்னை திருத்திக் கொள்பவர்களும் உண்டு, இப்படியுமே உண்டு இல்லையா. ஸோ இங்க பிரச்சேதர்கள் உணர்ந்து இருக்கிறார்கள், அதை தான் இந்த இடத்துல வெளிப்படுத்துறாங்க. உமது வரத்திற்காக நாங்கள் உம்மை வணங்குகின்றோம், ஏனெனில் நீரே பரம்பொருளாகவும் அனைத்து உன்னதங்களுக்கும் அப்பாற்பட்டவராகவும் இருப்பதோடு
முடிவில்லாத வளங்களை உடையவராகவும் இருக்கின்றீர் இல்லையா? எல்லையற்ற வளங்கள் அப்படின்னா செழிப்பு. இதனை தொடர்ந்து நீர் அனந்தன் என்ற பெயரில் எல்லோராலும் கொண்டாடப்படுகின்றீர்கள் இல்லையா? அனந்த சேஷன் இல்லையா? ஆதிசேஷன், அனந்த சேஷன் எல்லாமே ஒண்ணுதான் இல்லையா? பலராமர் இறைவன். பலராமர் யாரு? பகவானுடைய ஆன்மீக ஆற்றல் இல்லையா? அதாவது ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி ஆஃப் த சுப்ரீம் தான் பலராமர் இல்லையா? அதுக்குள்ள 3 ஆற்றல்கள், சாந்தினி, சம்பித், அலாதினி, 3மே என்று. அதுல அலாதினி மட்டும்தான் ராதை தாய். ஓகே, இதை நாம நன்னா புரிஞ்சுக்கணும். இறைவன் என்பது வரம் வேண்டி பெறும் நிலையில் பிரச்சேதர்கள் இல்லை. அவங்க அப்படின்னா வரம் என்பது இந்த இடத்துல நாம் என்ன பண்ணுவோம்? பௌதிக வரமா தான் நினைப்போம். ஆனா அவங்க ஆல்ரெடி ஆன்மீக வரத்தை கேட்டாச்சு. எப்பவுமே உங்களுக்கு இறை தொண்டு பண்ணக்கூடிய அந்த பிராப்தத்தை மட்டும் எனக்கு வரமா கொடுங்கன்னு கேட்டுட்டாங்க இல்லையா? அதனால வேற எதுவுமே வரமா கேட்கக்கூடிய நிலையில பிரச்சேதர்கள் கிடையாது. ஏனென்றால் முழுமுதற் கடவுளின் தரிசனம் பெற்றாலே நம்ம அது கிடைக்கு, கேட்கணும்னு அவசியம் கூட கிடையாது. ஆனா பகவானே கேட்டதால அவங்க அதை வரமா கேட்டாங்க. ஸோ பகவானுடைய தரிசனம் பெற்றாலே வி ஆர் அண்டர் த ரேடார் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். பக்தர்கள் முழு திருப்தி அடைந்து விடுகின்றனர். துருவ மன்னர் இதை தான் பண்ணார். துருவ மன்னர் என்ன பண்ணார்? அவர் பிரம்மரை காட்டிலும் உயர்ந்த ஒரு ஸ்தானத்தை வேணும் இல்லையா அப்படின்னு போனார் இல்லையா காட்டுல. தப வாழ்க்கை மேற்கொண்ட பிறகு, இறைவனுடைய தரிசனத்தை பெற்ற பிறகு அவர் என்ன நினைச்சார்? தான் வேண்டி வந்தது உடைந்த கண்ணாடி துகள்களுக்கு சமம் என்று சொன்னார் இல்லையா? அங்கே ரத்தினம் கற்கள் போன்ற அந்த, அதாவது அதற்கு சமமான ஒரு அந்த ஒரு குவாலிட்டியில இருக்கக்கூடிய தரிசனத்தை அவர் பெற்றார். அப்படின்னா இறைவனுடைய தரிசனத்தை அவர் அவ்வாறு ஒப்பிடுகின்றார். ஓகே, ரத்தின கற்களே எனக்கு கிடைச்சது, ஆனா நான் எதுக்கு வந்தேன்? உடைந்த கண்ணாடி துகள்களுக்காக நான் இந்த இடத்துக்கு வந்தேன்னு சொல்றார். ஸோ தட் இஸ் இந்த அசோசியேஷனே போறோம். பகவான் கேட்கிறார், நீ வரத்த கேளு, நீ அதுக்காக தானே வந்த அப்படின்னு சொல்லும்போது அப்ப இதை நினைக்கிறார், தன்னையே அவர் தாழ்த்தி கொள்கிறார். எவ்வளவு சீப்பான ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட நான் இந்த இடத்துல வந்தேன். இறைவனையே நான் தரிசனம் பெற்ற பிறகு அதுதான் மேன்மை, அதுல ஆனந்தத்தை நான் அனுபவிச்ச பிறகு இந்த ஆஸ்திகளுக்காக நான் வந்தேனே அப்படின்ற அந்த ஒரு ஃபீலிங் தன்னை பற்றி உணரும் பொழுது, நான் வந்த நோக்கமே உடைந்த கண்ணாடி துகள்களுக்காக வந்திருக்கேன், ஆனா எனக்கு கிடைத்தற்கரிய ரத்தினமே கிடைச்ச பிறகு, அதாவது இறைவனுடைய தரிசனத்தை அவ்வாறு அவர் ஒப்பிடுகின்றார் குரு மகாராஜ் இல்லையா? ஆனாலுமே பகவான் சொல்றார், நீ உனக்கு இப்ப வேண்டான்னா கூட நீ உனக்கு நான் வரம் தரணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டுதான் வரத்தை கொடுப்பார் இல்லையா? துருவ நட்சத்திரம் இல்லையா? தட் இஸ் த ஆக்சிஸ் இல்லையா? நமக்கு அந்த பிவட் சொல்லுவாங்க இல்லையா? சென்டர் ஆக்சிஸ் அதுதான். எல்லா உலகங்களுமே இந்த பௌதிக இந்த அண்டத்துல 17-14 லோகங்கள், மற்ற சின்ன சின்ன எத்தனை கிரகங்கள் இருந்தாலுமே அந்த அச்சாணி தான் மெயின் அதுதான் துருவ உலகம். அது எங்க? பார்க்கடலாண்ட இருக்கு. ஓகே, ஒவ்வொரு அண்டத்திற்குள்ளுமே. ஸோ அவ்வளவு பெரிய ஸ்தானத்தை கொடுத்து, அது சத்தியலோகத்தை காட்டிலும் மேல இருக்கக்கூடிய ஸ்தானம் இல்லையா? ஸோ he got that பொசிஷன் கொடுத்தார், பகவான் கொடுத்தார். அவர் தன் தந்தையின் அரியணையை அல்லது அதைவிட மேலான நிலை அடைய விரும்பினார். ஆனால் இறைவன் அவர் முன்னால் தோன்றிய பொழுது அவர் கேட்ட நினைத்தது எல்லாவற்றையுமே அவர் மறந்து விட்டார் இல்லையா? அவர் பகவானிடம் போற்றுவதற்குரிய பகவானை எந்த வரமும் நான் விரும்பவில்லை என்று கூறினார். ஏன்னா இறைவன் தரிசனம் கிடைச்ச பிறகு நம்மளே சாட்டிஸ்ஃபைடா ஆயிடுறோம் இல்லையா? ஸோ அதுக்கு மேல திருப்தி கொள்ளக்கூடிய ஒரு எதுவுமே இல்லை இந்த இடத்துல. இதுவே ஒரு தூய பக்தனின் உண்மையான நிலையாகும். இறைவன் முன்பு இருப்பதையே அது இவ்வுலகிலோ அல்லது அடுத்த உலகத்திலோ விரும்புகின்றான். மேலும் அவருடைய தொண்டில் ஈடுபடுகின்றான். இதுவே இறுதி லட்சியமாகவும் பக்தர்களின் வரமாகவும் இருக்கிறது. இதுதான் ஒரு பக்தனுடைய இலக்கு, அவனுடைய எதிர்பார்ப்பும் கூட. பகவான் பிரச்சேதர்களிடம் ஏதாவது வரம் கேளுங்கள் என்று கூறினார். அதற்கு அவர்கள், என்ன வரம் வேண்டி உம்மிடம் வழிபடுவது பகவானே? அளவற்ற வரங்களுக்கு அவரிடம் இருக்கிறது. அவர்கிட்ட நிறையவே இருக்கு, கணக்கு போட முடியாது. ஃபுல்லாவே அளவற்றதை பற்றி தான் சொல்றாங்க. இந்த இதெல்லாமே மொத்தமே நம்ம படிக்கிறது இந்த பேராகிராஃப் எல்லாமே. ஒருவன் வரம் வேண்டுகின்றான் என்றால் அவன் அளவில்லாத வரத்தினை கேட்டல் வேண்டும். ஏன்னா அந்த அளவுக்கு கொடுக்குற அளவுக்கு சக்தி இறைவன் ஒருத்தருக்கு மட்டும்தான் உண்டு இல்லையா? துருவ நட்சத்திரத்தையே கொடுத்தவர் இல்லையா? சோ அப்போ போல் ஸ்டார். சோ அதை கொடுத்த பகவான் அப்போ அதையே தானமாக கொடுக்கக்கூடிய அளவுக்கு பகவான் கொடுத்தார், பரதமாக கொடுத்தார். சோ அந்த அளவுக்கு உயர்வான ஸ்தானத்தை பரத இன்னும் இந்த ஸ்லோகத்தில் இருக்கிற வார்த்தை நோக்குக. முழுமுதற் கடவுளே பரத பராத் அப்படின்னா, பரா என்றால் நித்தியம், உன்னதமான உலகிற்கு அப்பாற்பட்ட என்று பொருள் ஆகும். அப்படின்னா பர என்னும் வார்த்தை பர அபர, இதுல நம்ம நிறைய வாட்டி இடத்துல படிக்கிறோம். பர என்றால் நித்தியம்,
இல்லையா? இந்த நித்தியம் என்பது இந்த உலகத்துல கிடையாது, மேல் உலகத்துல மட்டும்தான் உண்டு. அந்த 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 உன்னதமான உலகிற்கு அதாவது பர என்னும் வார்த்தைக்கு உன்னதமான உலகிற்கு அப்பாற்பட்ட என்று பொருள். அதாவது அருவ பிரம்ம ஜோதிற்கு உலகிற்கு ஜோதியும் உலகிற்கும் அப்பாற்பட்டதாக இருக்கின்றது அப்படின்னா அந்த பரமபதத்தை பற்றி சொல்கிறார்கள். அந்த ஆன்மீக உலகத்தை பற்றி இந்த இடத்துல சொல்லப்படுற பரமபதம் என்று அழைக்கப்படுகிறது. ஆருக்கின்ன கிரகண பரமபதம். இது 10வது காண்டோ 2வது சாப்டர்ல 32வது ஸ்லோகத்தில் இருக்கிறதா இந்த இடத்துல சுட்டி காட்ட பகவானின் அருவ பிரம்ம ஜோதியில் கலப்பது பரமபதம் என்று சொல்ல அழைக்கப்படும். அதாவது இது சொல்லுவாங்க கைவல்யம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, ஆயினும் இதைவிட உன்னதமான நிலை ஒன்றிருக்கிறது. அது எது? இறைவனுக்கு தொண்டாற்றது. கைவல்யம் இஸ் த பேஸ். அதையே மேன்மையாக கருதக்கூடிய பக்தர்களுமே உண்டு. ஆனா அதையும் தாண்டி இருக்கக்கூடியது என்னது? அந்த பிரம்ம ஜோதியை கடந்து இரண்மைய ஐ திங்க் 15th ஸ்லோகமா ஈஷோல அந்த இது வருது. அந்த திரையை விளக்குனா பகவானை தரிசனம் பெறணும்னு சொல்றாங்க வரும் இல்லையா? அந்த அந்த ஒரு அந்த ஸ்லோகம் வந்து கடைசி ஸ்லோகம். எஸ், பிரம்மேதி பரமாத்மேதி பகவான் இது சத்தியத்தை முன்னாடியும் படிச்சோம். இறுதியில் பகவானாக உணரப்படுறது, அது ஹையஸ்ட் லெவல். அது அந்த 3 உலகங்கள், சாரி அந்த வைகுண்டங்களை பத்தி தான் இந்த இடத்துல சொல்றது. பிரம்மம் மற்றும் பரமாத்மா உணர்தலுக்கு அப்பாற்பட்டவராக இருக்கின்றார். பகவானுடைய நிலை வெறும் பிரம்மம் மற்றும் பரமாத்மா கிடையாது, அவர் பகவான் நிலை அப்படிங்கிறத வந்து நாம புரிஞ்சுக்கிறது. அது எங்க போனா நமக்கு தெரியும்? வைகுண்ட லோகத்துக்கு போனாதான் தெரியும். மிகச்சிறந்த உலகம் ஆன்மீக உலகமாகும். இது பிரம்மம் என்று அறியப்படுகின்றது. இது தொடர்பாக சில ஜீவ கோஸ்வாமி குறிப்பிடும் பொழுது, ஜீவ கோஸ்வாமி தான் நிறையவே பண்ணியிருக்கார். எஸ், ரிட்டன் எவ்வளோ ஐ திங்க் எவ்வளோ எழுதினாருன்னா ஐ திங்க் 4 லட்சம் அவ்வளவு வர்சஸ் எழுதியிருக்காருன்னு சொல்லப்படுகிறது. சத் சந்தர்ப்பங்கள் இதெல்லாமே அவர் நிறையவே எழுதியிருக்கார். வியாக்கியானங்கள் நம்ம 18,000 ஸ்லோகம் படிக்கிறதுக்கே நமக்கு முடியறதான்றதே மிகப்பெரிய கேள்விக்குறி. ஆனா அவர் அவ்வளவு வியாக்கியானங்களை எழுதியிருக்கார், ஜீவ கோஸ்வாமி. ஓகே, சோ சிறந்தவற்றுக்கெல்லாம் சிறந்தது பரதக பராத் அப்படின்னா இருக்கிறதுலே சிறப்பானது இறைவனுடைய அந்த அந்த இது நிலை. அதிலுமே மிக மேன்மையானது அந்த 3 நிலைகளை பற்றி சொல்லும் போது இல்லையா? அதை வச்சு இந்த இடத்துல ரொம்ப அழகா சொல்றாங்க. இதுவே பிரம்மம் என்ன அறியப்படுகிறது, ஆனால் முழுமுதற் கடலோ பரபிரம்மம் என்று அறியப்படுகிறார். பரத பராத், பிரம்மத்தை உணர்வதை காட்டிலும் சிறந்தது என்று பொருளாகும் இந்த பரத் பராத் அப்படின்னா பகவானுடைய பிரம்மத்தை என்பது இந்த அருவத்தன்மையை பற்றி சொல்றார். ஓகே, அதை காட்டிலும் சிறந்தது எது? அந்த பகவான் நிலையை உணர்வது. அதுதான் இந்த இடத்துல சொல்லப்படும். இனி அடுத்து வரும் ஸ்லோகங்களில் பிரச்சேதர்கள் பகவானிடம் வேறு ஏதோ ஒன்றினை கேட்க வேண்டும் என்று நினைக்கின்றனர் என்றும் அது அவர்களிடத்திற்கு அவர் கரியதாகும் என்றும் கூறப்படுகிறது. நெக்ஸ்ட் வரத்துல அவங்க ஏதோ கேட்க போறாங்களாம். சோ அதை பத்தி நம்ம படிப்போம். பகவானின் லீலைகளும் குணங்களும் வடிவங்களும் நாமங்களும் அளவிடக்கரியவனாகும். நம்ம அன்லிமிட்டெட் எல்லாமே இல்லையா? இறைவனுக்கு எத்தனை நாமங்கள் என்று நம்மளால சொல்ல முடியாது. அவர் லீலைகளை நம்மளால கவுண்ட் பண்ண முடியாது. தசாவதாரம் மட்டும்தான் நினைக்க கூடாது. எண்ணற்ற லீலைகள், இது குறிப்பிட்ட லீலைகள் நம்ம படிக்கிறோம். ஓகே, உயிர் பொருளால் வாழ அளவற்றவரின் அளவற்ற தன்மை, அதாவது அன்லிமிட்டெட் பர்சனா ஆக்சுவலி இல்லை, எல்லாத்திலுமே அளவற்றவர் பகவான். அப்படிப்பட்ட அந்த அளவற்றவரின் அளவற்ற தன்மையினை அந்த அன்லிமிட்டட பத்தி படிக்கிறது நம்ம உணர முடியாது. நம்மளால ஓரளவுக்கு தான், அதுவும் தூய பக்தரானா மட்டும்தான் புரிஞ்சுக்க முடியும். ஃபுல்லா நம்மளால புரிஞ்சுக்க முடியாது. மாறாக உயிர்கள் பரமபுருஷ பகவானின் அளவற்ற சக்திகளை பற்றி கேட்பதில் ஈடுபடுகின்றான் என்றால் அவர்கள் உண்மையில் அளவற்றவருடன் நேரடியாக இணைக்கப்படுகின்றனர். அந்த அன்லிமிட்டெட் பர்சனோட நாம சம்பந்தம் படுகின்றோம். எப்போ இறைவனுடைய லீலைகள் செயல்களை பற்றி நாம கேட்பதற்கு தயாராக இருந்து அதை நாம் செயல்படுத்தி கொண்டே போகிறோமோ அப்போ இறைவனோட சம்பந்தம் வந்து நிச்சயமானது என்பது இந்த வியாக்கியானத்துல ஸ்ரீல பிரபுபாதர் நமக்கு வந்து கொடுத்திருக்கார். அளவற்றவரை பற்றிய உணர்வு கேட்பதினாலும் ஓதுவதினாலும் அளவற்றதாகின்றது இல்லையா? அந்த கிருஷ்ண உணர்வு, இறை உணர்வு என்பது கேட்க கேட்க வாசிக்க வாசிக்க அதுவுமே வந்து நம்ம கிட்ட அளவற்ற நிலையை கொள்கின்றது அப்படின்றது வந்து அழகா இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஓகே, இந்த ஸ்லோகம் நாளைக்கு பார்க்கலாம். கடைசி 4 வரி ரொம்ப நல்லா இருக்கு. எல்லாமே அன்லிமிட்டட். ஓகே, வாஞ்ச கல்பதாருபியஸ்ச கிருபா சிந்துபேவ ச பதீதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः.
अनंत कोटि वैष्णव वृंद की जय। नामाचार्य हरिदास ठाकुर की जय। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम